पाण्डवात्सैव किम् अकुर्वद சஞ்சய. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. சுரேஷ் பிரபு, நீங்க சொல்றீங்களா? முடியுமா? ஓகே. விஜயலட்சுமி மாதாஜி, நீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இது இருக்கா மாதாஜி? ஸ்லைடு டிஸ்ப்ளே பண்ணிருக்கீங்களா மாதாஜி? இல்ல ஹரே இல்ல, கிருஷ்ணா அவங்கவுங்க இல்லைங்க ஹரே கிருஷ்ணா பிரபு, இல்லைங்க சொல்லுங்க. மாதாஜி. எனக்கு அந்த இது அந்த ஸ்லோ நீங்க ஸ்லைட்ல போட்டீங்கன்னா படிக்கிற மாதாஜி. எனக்கு ஞாபகம் இல்ல. சரிங்க பிரபு. பகவத்கீதை இல்லையா பிரபு வீட்ல? இருக்கு மாதாஜி நான் கொண்டு வரேன் ஒரு நிமிஷம். பக்கத்துல வச்சுக்கணும் நம்ம. வசந்தி நான் சிவா மாதாஜி, நீங்க சொல்லுங்க, அவங்க திருப்பி சொல்லட்டும் மாதாஜி. ஓகே மாதாஜி. திருதராஷ்டிர மாதாஜி உவாச்ச சொல்லுவாங்க, நீங்க திருப்பி சொல்லுங்க ரெண்டு பேரும். திருதராஷ்டிர உவாச்ச धृतराष्ट्र उवाच தர்மசேத்ரே குருசேத்ரே धर्मक्षेत्रे गुरुक्षेत्रे சமவேதாயுத்சவ समवेदायुत्सव மாமகா मामः பாண்டவாத்சைவ पाण्डवा चैव கிம் அகுர்வத சஞ்சய. किम् अकुर्वत सञ्जय. ஹரே கிருஷ்ணா. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ வார்ம் வெல்கம் டு டுடே செஷன். நம்ம பகவத்கீதை 2வது அத்தியாயம் கடைசி பகுதி பார்க்க போகிறோம் இன்னைக்கு. இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சத்சங்கிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமய்யம் ததாந்தி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भयवत् पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। शृण्वतां स्वकथा कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे
ஹரே ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரு 3 முறை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே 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 ராமா ராமா ஹரே ஹரே ராமா ராமா ராம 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 ஹரே ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ஹரே ராமா ராம ஹரே ராம ராமா ராம ராம ஹரே ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ஹரே ராமா ராம ஹரே ராம ராமா ராம ராம ஹரே ராமா ஹரே ஹரே ஹரே. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து மொத்தம் இந்த அத்தியாயத்தை 72 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை 3 நாளா பார்த்துட்டு வந்தோம். முதல் 10 ஸ்லோகத்துல பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தான் வந்து செயல்படாததுக்கு காரணம் சொல்றாரு. அப்புறம் குரு கிட்ட வந்து சரணடைகிறார். இங்க குரு அர்ஜுனனுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இல்லையா. அதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள இருந்த உறவுகள் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. நண்பன் இருந்துச்சு, அப்புறம் வந்து மாமன் மகன் இல்லையா, மெட்டர்னல் கசின் அப்படி இருந்தாரு. அதுக்கடுத்து தேரோட்டியா இருந்தாரு. இப்போ வந்து குருவா மாறிட்டார். சிஷ்யத்தேன்னு சொல்லிட்டு சரணடைகிறார். எனக்கு வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியல, என்ன பண்ணணும்னு புரியல, எனக்கு சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி ஆறார் இல்லையா. ஸோ அது ஒரு பார்த்தோம். அது 11லேருந்து 30வது ஸ்லோகம் வரை என்ன சொல்லி கொடுக்குறாரு, ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு இல்லையா. சாங்கிய பிலாசபி, அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆய்வு, ஒரு ஆய்வு பண்ணி உடலுக்கும் ஆத்மாவும் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. அனாலிட்டிக்கல் ஸ்டடி ஆஃப் பாடி அண்ட் த சோல், அதை பார்த்தோம். இந்த உடலுடைய தன்மைகள்லாம் சொன்னோம் இல்லையா. இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியதுன்றது பார்த்தோம். 6 விதமான மாற்றுதல் இந்த உடலுக்கு இருக்கு. ஆனா இதே வந்து ஆத்மாக்கு பார்த்தீங்கன்னா இந்த 6 விதமான மாற்றங்கள் இல்லை. அது வந்து பிறப்பட்டது, பழமையானது, நித்தியமானதுன்றதை பார்த்தோம். அதனுடைய அளவு வந்து சின்னது, அதனால யாரால அதை பார்க்க முடியாது, தோற்றுவிக்க முடியாது, தொட்டுப்படுபவனும் இல்லைன்றதை பார்த்தோம் ஆத்மாக்கு. அப்புறம் தண்ணியால நினைக்க முடியாது, காற்றால உலர்க்க முடியாது, ஆயுதங்களால வெட்டப்பட முடியாது, நெருப்புல எரிக்க முடியாது. ஆனா அதனுடைய தன்மை என்ன, ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு மாறும்ன்றத பார்த்தோம் இல்லையா. சூக்ஷ்ம உடம்பு வந்து பாத்தீங்கன்னா கேரி ஃபார்வர்ட் ஆகும் ஆத்மா கூட. ஆனா முக்தி அடைய ஸ்டேஜ்ல வந்து அந்த சூக்ஷ்ம உடல் இருக்காதுன்றத பார்த்தோம். ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது 2 விதமான ஆத்மா இருக்கு. ஒண்ணு அணு ஆத்மா, விபு ஆத்மான்னு பார்த்தோம். கடவுள் வந்து சச்சிதானந்தம். அவர் உடலுக்கும் ஆத்மாவுக்கும் எந்த வித்தியாசம் இல்லைன்றது நமக்கு தெரியும். நம்ம அணு ஆத்மா இருந்தா கூட நம்ம வந்து சச்சிதானந்தம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. சச்சித் ஆனந்தம், சத்து சித்து ஆனந்தம், அது நித்தியமானவை, ஞானம் முழுமையான ஞானம் கொண்டது, சந்தோஷமயமானது. இதுதான் அதனுடைய தன்மைகள். பட் நம்ம என்ன பண்ணோம், அதை மறந்துட்டு எப்பவுமே சோகத்திலயோ அறியாமையிலோ மூழ்கி இருக்கிறோம் இல்லையா. இதுல இருந்து வெளியே வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம உறவு கடவுளுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய உறவை புதுப்பிச்சுக்கணும் இல்லையா. அப்புறமா அவர் வந்து என்ன சொல்லி கொடுக்குறாரு, 31லேருந்து 38 வரையும் சகாம கர்ம யோகத்தை சொல்லி கொடுக்குறார் இல்லையா. அதாவது கர்ம காண்டத்தை, அதாவது வேதங்கள்ல சொல்லி இருக்கிறபடி சில பேர் என்ன பண்ணுவாங்க, சிற்றறிவு கொண்ட மனிதர்கள் வந்து அந்த மலர் சொற்கள் மேல ஈர்க்கப்பட்டு சில சடங்குகளை பண்ணி அதனால வரக்கூடிய இன்பத்தை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா. அந்த இன்பத்தை அனுபவிக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, உயர் கிரகத்துக்கு போவாங்க. புண்ணியம் காரியங்கள் பண்ணதுனால உயர் கிரகம், அதாவது சொர்க்கலோகத்துக்கு போனா அங்க வந்து காணன நந்தனான்னு சொல்லிட்டு ஒரு தோட்டம் இருக்கு. அங்க வந்து சோமரசம் கிடைக்கும், அழகிய பெண்கள் இருப்பாங்க. அதெல்லாம் அனுபவிச்சுட்டு மறுபடியும் திருப்பி வருவாங்க இல்லையா. வீத வாத ராக ரசான்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா. சிற்றறிவு கொண்ட மனிதர்கள் இது மேல ஈர்ப்பு இருக்குன்றத பார்த்தோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற என்ன சொல்லி கொடுக்குறாங்க, இரட்டிப்புல இருந்து வெளியே வா, சுக துக்கத்தை வந்து சமமா பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா. எல்லாத்தையும் வந்து சகிக்க கத்துக்கோ, பொறுத்துக்கோன்னு அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அதாவது இன்பம் துன்பம் இகழ்ச்சி புகழ்ச்சி, சுக துக்கம், லாப அலாப, ஜெய ஆஜயா, இதுல இருந்து வெளியே வா, எல்லாத்தையும் சமமா பார்த்துக்கோ, சகிப்பு தன்மை இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் உனக்கு ஸ்வதர்மான்னு சொல்லிட்டு இருக்கு. எல்லாருக்குமே நமக்கு எல்லாம் வந்து 2 விதமான ஸ்வதர்மா இருக்கு. ஒண்ணு ஆன்மீகமானது, அதுக்கு வந்து நாம ஜபம் பண்ணணும், பகவத்கீதை படிக்கணும். இன்னொன்று வந்து பௌதிகமானது, அதுக்கு வந்து நம்மளுடைய கடமைகளை கிருஷ்ண உணர்வோட செய்யணும்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா. அப்புறம் வந்து
அஹ் அதுக்கு அடுத்து 38ல இருந்து 53 வரை என்ன சொல்லி கொடுத்தாரு நமக்கு? நிஷ்காம கர்ம யோகா. நிஷ்காமன தன்னோட புலன்களை திருப்திப்படுத்தாம கடவுளை வந்து திருப்திப்படுத்துறதுக்கோசம் செய்யறதா வந்து நிஷ்காம கர்ம யோகா. இப்ப வந்து கேள்வி வரும், ஏன்பா இந்த வேதங்களை எப்படி ஏன் வந்து கர்மயோகத்தையும் நிஷ்காமத்தையும் சொல்லி கொடுக்குது, சகாமையும் சொல்லி கொடுக்குதுன்னா, மனிதர்கள் வந்து பல விதமான மனிதர்கள் இருக்காங்க, பல விதமான அறிவு நிலையில இருக்கிறவங்க இருக்காங்க. எல்லாரையும் அகாமடேட் பண்ணி அவங்களுக்கு பக்தியை கொடுக்கறதா வேதம். கர்மிகள் சில பேர் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் சம்பாதிச்சு நான் மாத்திரம் அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. கர்ம காண்டர்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் எக்ஸ்டெண்டடா இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்களையும் அட்லீஸ்ட் நீ அந்த வேதத்தை படிச்சு அந்த டைமுக்கு அந்த வேதத்தை ஃபாலோ பண்ற இல்லையா, சில நிச்சயங்களை ஃபாலோ பண்ற. கொஞ்ச நாள் பட அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வேதங்களை படிக்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம் வரும். ஸோ அந்த சகாம கர்மயோகி நிஷ்காம மாறணுன்றதுதான் இந்த வேதங்களுடைய ஆஹ் கொள்கை. எல்லாரையும் அகாமடேட் பண்ணும். ஓகேங்களா? உயர்ந்தவனுக்கு புத்தி உள்ள ஞானிகளுக்கு மாத்திரம் இல்ல, சிற்றறிவு கொண்டவங்களுக்கும் வந்து இது கொடுக்குது. ஸோ நீ என்ன பண்ணு, இத்தனை நாள் வந்து அந்த வேதங்களை சொன்ன கர்மகாண்ட விஷயங்களை பண்ண, இதை பண்ணா இந்த மந்திரத்தை வந்து இத்தனை முறை சொன்னாவோ எழுதினாவோ உனக்கு இந்த பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை நாள் பண்ண அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரணுன்றதுக்கோசம் தான் இந்த வேதங்கள். ஓகே. நிஷ்காம கர்ம யோகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னாரு, கடவுளை திருப்தி படுறதுக்கோசம் வேலை செய்யேன் அப்படின்னு சொல்றார். இன்கேஸ் நீ சண்டை போடாம போட்டேன்னு வச்சுக்கோங்க, உனக்கு என்ன வரும், அகீர்த்தி, அதாவது இகழ்ச்சி வரும். அப்புறம் வந்து சொர்க்கம் கிடைக்காது, எல்லாரும் உன்னை வந்து நிந்திப்பாங்க, என்ன சொல்ற நிந்தனை பண்ணுவாங்க. ஒரு நல்ல ஒரு மனுஷனுக்கு அவமானத்தை விட மரணத்தை விட அவமானம் வந்து கொடியது இல்லையா? அது மாதிரி இருக்கும். உன்னை நிந்திப்பாங்க. கோழை நீ வந்து நீ கோழை இல்லை, நீ எப்படியாப்பட்டவன், சிறந்த வில்லாளி. உனக்கு வந்து ஈஸ்வரன் அஸ்திரத்தை கொடுத்துருக்காரு, மச்சேந்திரத்துல வந்து நீ திரௌபதிய சுயவரம் பண்ண, இவ்வளோ திறமைகள் வச்சிட்டு இருக்க. துரோணாச்சாரியர் எல்லா வித்தைகளை கத்து கொடுத்தாரு. துரோணாச்சாரியருக்கு பிரியமான மகன். அப்பப்ப நீ கேஷுவலா சொர்க்க லோகத்துக்கு இந்திர லோகத்துக்கு போயிட்டு இந்திரன் கிட்டே வந்து இந்த மிலிட்ரி சயின்ஸ் எல்லாம் கத்துட்டு இருக்க, உனக்கு அவமானம் தான் இருக்கும். யாரும் வந்து நீ கருணைனால போயிட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, பயத்தால ஓடி போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிந்தனை பண்ணுவாங்க, அவமானமா உன்னை பேசுவாங்க. ஆனா உன்னுடைய தர்மம் என்ன, சண்டை போடணும். அதனால வந்து எதையுமே நோக்காம நீ சண்டை போடணும் அப்படின்னு சொல்றார். உன்னுடைய கர்மத்தை உனக்கு செய்யறதுக்கு தான் வந்து அதிகாரம் இருக்கு தவிர உனக்கு அதனுடைய பலன் மேல அதிகாரம் இல்லை. நான் தான் செய்யறேன்னு சொல்லிட்டு என்ன வேண்டாம், அப்புறம் சோம்பேறியாவும் இருக்க வேண்டாம், உன்னோட விதிக்கப்பட்ட செயலை தட்டி கழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றார். எதை பண்ணாலும் இந்த புத்தி, இப்ப இதுவரையும் சொல்லி கொடுத்தோம் இல்லையா, இந்த புத்தி யோகம், அதை வச்சு உன்னுடைய சாங்கிய யோகம், இதை வச்சு உன்னுடைய கர்மத்தை வந்து நீ பண்ணு. அப்ப உனக்கு என்ன ஆகாது, கர்ம பந்தம் வராதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் விவசாத்மிக புத்தி, அது ஒண்ணு பார்த்தோம். அதாவது திடமான நம்பிக்கையோட தெளிந்த புத்தியோட ஏகே குரு நந்தன, ஒரு விஷயத்தோட டிட்டர்மைண்ட் பண்ணி இருக்கணும். அதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க, அதை செய்யறேன் இதை செய்யறேன்லாம் வேணாம். ஓகே. ஏகே குரு தந்தன, ஒரு மனசோட திடமான உறுதியோட நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து குருவை திருப்தி படுத்தினா வந்து ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் வந்து திருப்தி அடைகிறார் இல்லையா? குருவை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து திருப்தி படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இந்த 3 குணங்களுக்கு மேல வா அப்படின்னு சொல்றார். ஓகே. 3 குணங்களுக்கு மேல வந்து நித்தியமா சத்வ குணத்துல இரு. அப்படி இருந்தா உனக்கு என்ன ஆகுது, ஆஹ் நீ வந்து நிர்யோக சேம ஆத்மவான், உனக்கு புரியும் நான் வந்து ஒரு ஆத்மான்றது புரியும். அப்ப ஆத்மாவுடைய செயல்களை செய்வ அப்படின்னு சொல்றாரு. நிர்த்வந்தோ, அப்புறம் இரட்டிப்புல இருந்து வெளியே வருவ. நிஸ்திரய குணோ பவார்ஜுனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? அப்புறம் இந்த போக ஐஸ்வர்யத்துக்கு பின்னாடி போகாத. ஓகேவா? போக ஐஸ்வர்யத்துக்கு பின்னாடி போனேன்னு வச்சுக்கோங்க, உனக்கு என்ன புரியாது, கிருஷ்ணரை பத்தி புரியாது. ஏன்னா அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து கிடைக்க மாட்டாரு. நீ என்ன பொருள் மேலேயோ உன்னுடைய புலன்களை திருப்தி படுத்தணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோவேன், கிருஷ்ணர் கிடைக்க மாட்டாரு. அது பின்னாடி போவாதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? கர்மண்யேவ அதிகாரஸ்சே மா பலேஷு கடாச்சன மா கர்ம பலஹேதுர் பூ மதே சங்கோஸ்து அகர்மணி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இல்லையா?
அப்புறம் கர்மத்தை வந்து இந்த புத்தி யோகம் வச்சு பண்ணன்னு வச்சுக்கோ, உனக்கு என்ன லாபம் கிடைக்கும்? ஜென்ம ஜென்ம பந்த வினீர் முக்தக, இந்த பிறப்பு சக்கரத்துல இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும். ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ நம்மளும் அது மாதிரி இருக்கணும். கிருஷ்ண உணர்வோடு நம்ம செயல்களை வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டி, ஓகேவா, ஒர்க், நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம சரிவர செய்யணும். எந்த ஒரு பற்றுதலோ பலநோக்கு எண்ணங்கள் இல்லாம. அதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகா. ஓகே, பர்ஃபெக்ட் நாலேஜ். ஓகேங்களா? அப்ப வந்து இந்த மோக கலிலம், அதாவது இந்த மாயையிலிருந்து வெளியே வான்னு சொல்றார். ஓகேவா? யதாத்தே மோக கலிலம் புத்தி வதி தர்ஷ்யதி. ஓகே, அந்த இருட்ட விஷயத்துல இருந்து வெளியே வான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அந்த மாதவேந்திர புரியோட எக்ஸாம்பிளை பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது இந்த ராச என்ன சொல்றாரு? நிശ്ചல சமாதாவ அச்சல புத்திஸ். சமாதியில ஒருத்தர் எப்ப இருக்க முடியும்னா அவருடைய மனசு வந்து சஞ்சலம் இல்லாம இருந்தாதான், அச்சல நிശ്ചல திடமா இருந்தாதான், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருந்தாதான் அவனால என்ன பண்ண முடியும்? சமாதி நிலையில இருக்க முடியும். அதுதான் நம்ம நேற்று லாஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்தோம். எப்போதும் உன் மனம் வேதங்களின் மல சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ அப்போது அது தன்னுணர்வின் சமாதியில் நிலைத்திருக்கின்றது. ஓகேங்களா? அதனால இந்த ஸ்லோகத்துல நிಶ್ಚலா சமாதவ் அச்சலா புத்தி ததா யோகம் அவாப்சேசி, அப்பா உனக்கு இது கிடைக்கும், சமாதி என்ற நிலையில நீ இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம 54ல இருந்து என்ன பார்க்க போறோம்னு ஸ்தித பிரக்ஞான்ற விஷயத்த வந்து பார்க்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச ஸ்தித பிரஞஸ்ய கா பாஷா சமாதிஸ்தஸ்ய கேசவ ததைஹி கிம் பிரபாஷேத் கிம் ஆசீத விரஜேத கிம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்தித பிரக்ஞான்னா என்னன்றதை பார்க்க போறோம். ஓகே, ஸ்தித பிரக்ஞா அதாவது அர்ஜுனன் வந்து கேட்கிறார். இங்க வந்து மறுபடியும் கேள்வி கேட்கிறாரு. தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவனின் அறிகுறிகள் யாவை? ஸ்டடியா ஸ்ட்ராங்கா டிட்டர்மைன் பண்ணி இருக்கிறவனா ஸ்தித பிரக்ஞா. ஓகேங்களா? அவனுடைய அறிகுறிகள் என்னன்னு கேட்கிறாரு. அவனது மொழி என்ன? அவன் என்ன பேசுவான்? எப்படி வருவான்? எப்படி நடப்பான்? இது வந்து புலன் இன்ப சார்ந்த கொஷின்கள். ஓகே, இது மாதிரி ஒரு 4 கேள்விகளை கேட்கிறாரு. அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பதில் சொல்றாரு கிருஷ்ணர். ஓகேங்களா? அடுத்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 54வது ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ணர் பதில் சொல்றார். என்னன்னு பாத்தீங்கன்னா அவருடைய குணநலங்கள் வந்து 55வது ஸ்லோகத்துல சொல்றார். அவர் எப்படியாப்பட்டவர்னு பாத்தீங்கன்னா 55 அப்புறம் வந்து 56 57ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி பேசுவா. ஓகே, அவன் வந்து பாத்தீங்கன்னா புகழ்ச்சி இகழ்ச்சியை எப்படி ஃபேஸ் பண்றான், எப்படி உட்காருவா, அவனுடைய புலன்களை மனசை எப்படி கட்டுப்படுத்துவா, எப்படி நடப்பான்றத நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Prajahati Yada Kaman Sarvan Patamanogadan Atman Yevatmana Tushtaha Jatita Prajnas Tadochate. Hare ஹரே கிருஷ்ணா. ஒருத்தரை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய நடை உடை பாவனை அவங்க பேச்சு செயல்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? பேசாமல் இருப்பது பெரிது இல்லையா? நம்ம பேசுனா நம்ம எப்படியாப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சுப்பாங்க எது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க. கரெக்டா? நம்ம பேசுற வார்த்தை அடக்கம் அமரருள் உயிக்கும் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம பேசுற வார்த்தை நம்ம யாருன்றத தெரிஞ்சுப்பாங்க. ஓகே, அதாவது ஒரு பணக்காரன் வந்து எப்படி இருப்பான்? நல்ல கர்வத்தோட இருப்பான். மினிக்கா ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பான். கரெக்டா? ஆமா மாதாஜி. இல்லையா? அதே ஒரு நோய் உள்ளவன் எப்படி இருப்பா? துவண்டு ரொம்ப நெலிஞ்சு சோர்ந்து போய் இருப்பாரு மாதாஜி. சோர்ந்து போய் இருப்பான் இல்லையா? அவன் சோர்ந்து போய் இருக்கிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவர் ஒரு நோயாளின்னு சொல்லிட்டு இல்லையா? அவனோட நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு அகங்காரத்தோடு இருந்தா அவன் ஒரு பெரிய பணக்காரன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி கற்றறிந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அடக்கத்தோட அமைதியோட இருப்பாங்க. அதை வச்சு இவன் பண்டிதன் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ அந்த அறிகுறிகள் நமக்கு நல்லாவே வெளிப்படையா தெரியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா, எக்ஸ்கியூஸ் மீ, யாராவது மொழிபெயர்ப்பு படிங்க. புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மன கற்பனையினால் எழும் புலன் நுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை சாரி புக்கு மாதா. பகவத்கீதை புக்கு கையில எடுத்துக்கிட்டேன் மாதாஜி. சூப்பர் பிரபு. அது வச்சுக்கிட்டே நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்ம எங்கேயாவது சில பாயிண்ட்ஸ் மேக் அவுட் பண்ணனா கூட பண்ணிக்கிட்டே நமக்கு ஈஸியா இருக்கும். அது எப்பவுமே எல்லாரும் பக்கத்துல வச்சுக்கிறது சிறந்தது. சரிங்க மாதாஜி. யோசிச்சு பாருங்க, நான் வந்து பிபிடி செகண்ட் சாப்டர் ஓபன் பண்ணும்போது நான் எங்க போய் நான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை தேடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, கமலா மாதாஜி, மாதாஜி, இம்பார்ட்டன்ட் 80 ஸ்லோகாஸ் வந்து வாங்கி ஷேர் பண்ணுங்க. மணிமேகலை மாதாஜி இல்ல மோகன்தாஸ் பிரபு கிட்டயும் இருக்கும். அப்புறம் அந்த சம்சார தாமா வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன் மாதாஜி. கொஞ்சம் பண்ணுங்க மாதாஜி ப்ளீஸ். ஓகே ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த புருஷோத்தமர் என்ன பதில் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவன் எல்லா விதமான புலன் நுகர்ச்சிக்கான செயல்கள் எல்லாத்தையும் விட்டுடுவான். அது மேல ஆசையே இருக்காது. அவனுக்கு மெட்டீரியல் டிசையரே இருக்காது. ஓகேவா? அப்படி இல்லாத இருக்கிறதுனால அவன் மனசு என்ன ஆகுது? தூய்மை அடையுது. அவன் என்ன பண்ணான்? தன்னில் திருப்தி அடைகிறான். ஓகேவா? தன்னில் திருப்தி அடைகிறவனை என்ன சொல்றோம்? ஆத்மா ராமான்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ இந்த ஆத்மா ராமான்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு தானே சொல்லணும். ஆமா, கரெக்ட். கடவுளுக்கு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து எதுக்கோசமே ஏங்கறது இல்லை, நம்மள மாதிரி வருத்தப்படுறது இல்லை. ஆனா அவர் தன்னுள்ள திருப்தியோடு இருக்காரு. யாரும் நம்ம போய் பூஜை புனஸ்காரம் பண்ணிதான் அவர் வந்து திருப்தி படுத்தணும்னு இல்லை. அவர் நம்ம எதாவது கொடுத்தாலும் ஏத்துக்கிறாரு. என்னன்னா அவருடைய பெரிய மனசு. யோசிச்சு பாருங்க, எல்லாமே இங்கிருந்து தான் அவருக்கு படைச்சதுல இருந்து தான் எடுத்து அவருக்கு கொடுக்குறோம். கரெக்டா? நம்ம தனியா ஏதாவது கிரியேட் பண்ணி கொடுக்குறோமா? அவர் கொடுத்துதான் திருப்பி சமர்ப்பணம் பண்றோம் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாராமா. அதே மாதிரி அவரை வணங்கக்கூடிய தூய பக்தர்கள் கூட ஆத்மாராமா. ஓகேவா? ஏன்னா அந்த ஆத்மாராமனை திருப்தி படுறதுக்கோசம் அவங்க சேவைகளை செய்யறாங்க. அதனால இந்த ஆத்மாராமான்ற வார்த்தை இந்த இடத்துல வந்து 2 பேருக்குமே பொருந்தும். தூய பக்தர்களுக்கும் சரி, கிருஷ்ணருக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பௌதீக பற்றுதல் இல்லாம இருக்கணும். யாரு? இந்த ஸ்தித பிரக்னர்கள். ஓகேங்களா? அதுதான் அவங்களுடைய அறிகுறி. ஓகே. பொதுவான அறிகுறிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, புலனுகர்ச்சி ஆசைகளை துரத்திருத்தல், தன்னில் திருப்தி அடைந்திருத்தல். அதுதான் வந்து ஸ்தித பிரக்னா. ஸ்தித ஸ்டடியா இருக்கிறவன். புலன் நிச்சயங்களை செயற்கையாக துறக்க முடியாது. நம்மளால ஒரு விஷயத்தை விடணும்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பட் அதே நம்ம செய்யற வேலையை வந்து கிருஷ்ணரை மத்தியமா வச்சுட்டு இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு இல்லையா? அந்த திறமைகள்ல வந்து நம்ம கிருஷ்ணருக்கு நான் எப்படி சேவை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மாதாஜி பாத்தீங்கன்னா சான்ஸ்கிரிட் ஸ்லோகம் நல்லா வாசிக்கிறதுக்கு தெரியும். அவங்க என்ன பண்றாங்க? காலையில வந்து இந்த ஸ்லோகங்களை வந்து வாசிக்கிறாங்க. அது ஒரு சேவை. இப்ப வந்து சுரேஷ் பிரபு ரீசெண்டா ஜாயின் ஆனா கூட எனக்கு எக்ஸல் ஷீட் தெரியும்னு சொல்லிட்டு எக்ஸல் ஃபார்ம் அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து கிருஷ்ண சேவையில யூஸ் பண்றாரு. அது மாதிரி நம்மளால நமக்கு என்னென்ன தேவை இருக்கோ, இப்ப விஜயலட்சுமி மாதாஜி சொன்னாங்கன்னு வந்து ஜாயின் ஆனாங்க. சோ அவங்க சேவைக்கு வில்லிங்கா இருக்காங்க இல்லையா? என்ன இருக்கோ அந்த கதாபாத்திரத்தை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு கஷ்டம். கண்ட்ரோல் பண்ணா அது வீழ்ச்சி அடைந்துடும். அது பிறகு நம்ம திசையை திருப்பணும். ஓகேவா? அதுக்கு கிருஷ்ணருக்கு எப்படியெல்லாம் என்னுடைய புலனை வச்சு நான் சேவை செய்ய முடியும். ஓகேவா? இது மாதிரி சங்கீர்த்தனம் பண்றது. இப்ப காலையில பாத்தீங்கன்னா பிரபு வந்து பிரபாகரன் பிரபு அவரா முன் வந்தார். நான் காலையில சீக்கிரம் வரேன், நாம ஜபம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அது மாதிரி ஒருத்தர் ஒரு ஒரு வாரத்துக்கு அவங்களா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்ப வந்து வசந்தி சிவ மாதாஜி, நீங்க ஸ்லோகத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறீங்களா? கமலா மாதாஜியை காண்டாக்ட் பண்ணி இம்பார்ட்டன்ட் 18 ஸ்லோகாஸ் எடுத்துக்கோங்க, வாங்கிக்கோங்க. நீங்க பிராக்டிஸ் பண்றது சொல்லி கொடுக்கறதுக்கு. ஓகே மாதாஜி. கார்த்தி பிரபு, ஓகே. கார்த்தி பிரபு இருக்கீங்களா? இல்லையா? அவர் வந்து சம்சாரதாமா கிருஷ்ணா மாதாஜி.
கொடுக்குறேன். குரு அஷ்டகம் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. நேத்து சொல்லியும் கொடுத்தாரு. ஓகேங்களா? அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்மளால என்ன பண்ண முடியுமோ கிருஷ்ணருக்கு பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் இங்க மெயின் திங்க. நம்மள வந்து திருப்திப்படுத்தி நம்ம சந்தோஷமா இருக்கிறது பாத்தீங்கன்னா அது நம்மள பந்தப்படுத்தும். நம்ம எல்லாருமே கடவுளுடைய நித்திய சேவகர்கள். மாதாஜி. Yes, Mataji. Dukhe anurvignamanaः सुखेषु विगतस्पृहः वीतराग भयक्रोधः स्थितधीर्मुनिरुच्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இந்த மூவகை துன்பங்கள் வீத ராக பய குரோதான்னு சொல்றாங்க இல்லையா? வீதன்னா பயத்துல இருந்து வெளியே வர்றது, ராக பற்றுதல், பய ஃபியர் ஃப்ரீ ஃப்ரம், இதுல இருந்து எல்லாம் அவங்க வந்து என்ன பண்றாங்க, வீத ராக பய குரோதா 3 விஷயத்துல இருந்து வெளியே வராங்க. ராகான பற்றுதல், பயான பயம், ஓகே, குரோதான கோபம். இந்த 3த்துல இருந்து யார் வெளியே வந்திருக்காங்க? ஸ்தித பிரக்னர்கள். அவங்க வந்து ஸ்திததீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க பாருங்க. ஸ்திததீர் முனிர் உச்சியத்தே. அவங்க ரொம்ப ஸ்டடியா இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் நரகத்துக்கு செல்லக்கூடிய வழிகள். யாராவது சொல்ல முடியுமா? 3 gates to the hellன்னு சொல்லி படிச்சிருக்கோம். லஸ்ட், ஆங்கர், டிசையர் இல்லையா? ஆனா இது எல்லாத்தையும் இவங்க வென்று இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால அவங்க என்ன நடந்தாலும் அதனால பயப்படவே மாட்டாங்க, ஸ்டடியா இருக்காங்க இல்லையா? ஸோ மனசு டிட்டர்மைண்டா வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அதனால நம்ம வீழ்ச்சி அடைய மாட்டோம். ஓகேவா? கடல்ல இருந்து இருந்த அலைகள் வந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இந்த சம்சார சாகத்துல வந்து பிரச்சனைகள் இருந்துட்டா இருக்கும். ஆனா இந்த 3 வகை துன்பங்கள், அதாவது ஆதி ஆத்மிக, ஆதி தெய்வீக, ஆதி பௌதிக, இது எல்லாத்தையும் கடவுளுடைய கருணையினால நம்ம ஈஸியா தாண்டி முடியும். நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? நீ ஏன் வந்து சரணாகதி அடையணும்? நம்ம ஆச்சாரியர்களுடைய ஸ்லோகத்துல பாதார விந்தியோன்னு அப்படின்னு படிச்சோம். ஏன் பாத்தீங்கன்னா கடல் அளவுக்கு இருக்கக்கூடிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் என்ன பண்றாரு, குவலம் கன்றுக்குட்டியுடைய பாத சூடு அளவுக்கு பண்ணி கொடுத்துடுறார் இல்லையா? அவருடைய பாதங்கள்ல வந்து சின்னங்கள் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மகிமைக்குரியது. அதனாலதான் எல்லா ஆச்சாரியர்கள் வந்து கடவுளுடைய தாமரை திருவடிக்கு சரணடையணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதனோட உட்பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ப துன்பத்துல சமநிலையோடு இருக்காங்க. நம்மளும் அதை வந்து பயிற்சி பண்ணணும். பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றனர். எப்படி ஏற்றுக்கொள்வார், நடந்து கொள்வார்? பாத்தீங்கன்னா நிலைத்த புத்தியுடைய மனமுடையவன் தான். யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா தள்ளாத அந்த எல்லாரும் இமேஜின் பண்ணி பாருங்களேன். அமெரிக்காக்கு போறார் இல்லையா? அங்க குளிர் எப்படி இருக்கும்? அதெல்லாம் பொறுத்துக்கிட்டாரா? அப்புறம் அங்க போயிட்டு கம்ஃபர்டபுளா இல்ல. அங்க போய் எந்த பக்கம் திரும்பி நடந்து போகணும்னு கூட தெரியல அவருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஓகேங்களா? அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பார்க்ல வச்சு ஜபம் பண்ணி, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொஞ்சம் பேர் அட்ராக்ட் ஆகி, அப்ப வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் சமைச்சு போட்டு அத தட்டையும் கழுவி வச்சு, அது மாதிரிலாம் சேவை பண்ணாரு. எந்த வயசுல? தன்னோட 71வது வயசுல. ஆக்சுவலி அந்த வயசுல நம்ம எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரிட்டையர்மெண்ட் ஆகி ஹாயா சொகுசா வீட்டுல உட்காந்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா மனிதனோட மாதாஜி. இயல்பு அப்படிதான் இருக்கு மாதாஜி. இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். எவ்வளவு அளவுக்கு இது பொறுத்து இருப்பார் அவர் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. Thank you. மாதாஜி. य सर्वत्र न विस्नेहः तत्तत् प्राप्य शुभाशुभम् नाभिनन्दति न द्वेष्टि तस्य प्रज्ञा प्रतिष्ठिता. हरे कृष्ण. ஸோ இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவன் நன்மைனாலும் தீமைனாலும் வந்து பாதிக்கப்படுவது இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? புகழ்ச்சி நிகழ்ச்சி எதுவா இருந்தாலும் வந்து அவன் ஸ்திரமா அந்த கடவுள் கிருஷ்ண உணர்வுல தான் இருக்கிறான். அவனுக்கு வந்து யாராவது புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி அதனால பாதிக்கப்படுவது இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அவ்வளவு அளவுக்கு அந்த புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து யமுனாச்சாரியாருடைய உதாரணத்தை வந்து இங்க சொல்றாரு பிரபுபாதா. யமுனாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அதுக்கு கிருஷ்ண லோகத்துக்கு கிருஷ்ண கான்சியஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா சில தேவையில்லாத உறவுகள் வச்சிட்டு இருந்தார். ஓகேவா? அந்த ஆத்ம ஞானம் வந்த பிறகு அவர் என்ன பண்ணாருன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிருஷ்ணருக்கு சரண்டர் ஆயிட்டார்.
ஓகேவா? அவருக்கோசம் சேவை செஞ்சுட்டு இருந்தார். அப்படி சேவை செய்யும் போது கூட அவருக்கு வந்து சில விதமான காம இச்சை வரும்போது அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணத்து மேல காரி துப்புவாராம். ஓகேங்களா? துப்பி அது மாதிரி ஓவர் கம் பண்ணி வந்தார். ஸோ மென்டல் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. அதை நம்ம எப்படி கையாளணும்ன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இன்னொரு விஷயம் எக்ஸாம்பிள கொடுக்குறார் பிரபுபாதா. விஸ்வாமித்திரர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த முனி இல்லையா? அவர் என்ன பண்ணாரு, எல்லா உடல் அங்கங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி தவம் எல்லாம் பண்ணாரு. பட் அவர் எப்படி டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டாரு, மேனகை வந்த உடனே அவ்வளோ நாள் தவம் பண்ணவர் என்ன ஆயிட்டாரு, டிஸ்டர்ப் ஆயிட்டாரு இல்லையா? சோ அதுதான் வந்து வித்தியாசம். ஒரு பக்தருக்கும் பக்தர் அல்லாத முனிவர்களுக்கும் கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கிற ஒரு டிவோட்டிக்கும் வேற ஒருத்தவங்களுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ். இதே நம்ம இன்னொரு ஸ்டோரியும் படிச்சிருக்கோம், ஹரிதாஸ் தாக்கூர் இல்லையா? வேசி வந்து டிஸ்டர்ப் பண்ணா கூட கடைசியில என்ன பண்ணாரு, அந்த வேசிய பக்தி ஆயிட்டாங்க இல்லையா? அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இவர் 3 லட்சம் முறை பண்ணாருன்னா அந்த அம்மாவும் 3 லட்சம் முறை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா? ஞாபகம் இருக்கு அந்த ஸ்டோரி? ஞாபகம் இருக்கு மாதாஜி. அப்புறம் அம்பரீஷ மகாராஜா பார்த்தோம். அதாவது துர்வாச முனி வந்து நானும் சாப்பிட்றதுக்கு வரேன்பான் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி விரதம் முடிய போது துவாதசி பாராயணம் இல்லையா, அந்த டைம் இருக்கிறதுனால அவர் கலந்துரை பண்ணார் தன்னுடைய மந்திரிகளோட சேர்ந்துட்டு இல்லையா? அப்ப என்ன ஆச்சு, நீங்க தண்ணி குடிக்காததுனால தண்ணி குடிங்க, வந்தவரை மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கும், நம்ம ஏகாதசி விரதத்தை முடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா ஒருத்தன் ஏகாதசி விரதத்தை கரெக்டா முடிக்கலன்னு வச்சுக்கோயேன், அது வந்து பாவம் இல்லையா? ஆனா கண்டிப்பா முடிக்கணும். சரின்னு சொல்லிட்டு இது கரெக்டா இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் குடிக்கிறார். இவர் குளிக்க போனவரு பல வருஷமா குளிக்கலையோ மாசமா குளிக்கலையோ தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சிட்டு இருந்தாரு இல்லையா? அதனால அந்த டைம் எல்லாம் கடந்து போச்சு. சரின்னு சொல்லிட்டு வந்தவர் வந்தாரு, விருந்து சாப்பிட்டு இருக்கலாம் இல்லையா? தன்னோட ஞான திருஷ்டியால இவன் வேற என்ன பண்ணாருன்றது பாக்குறாரு. ஏய், நீ என்ன விட்டுட்டு தண்ணி குடிச்சியா, என்ன அவமானப்படுத்திட்ட, இரு உனக்கு இந்தா புடின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை தன்னுடைய முடிய பிடிச்சு எறிகிறார். அது பெரிய அக்னி ரூபமா மாறுது. ஆனா அந்த ரூபம் வந்து என்ன ஆகுது, அம்பரிஷிய துரத்துல யாரு போட்டாரோ அவரை துரத்துது. துர்வாச முனிக்கு அந்த வெப்பம் தாங்க முடியல, 3 லோகத்துக்கு போறாரு. அச்சச்சோ, பிரம்மாவா, எனக்கெல்லாம் இதுக்கெல்லாம் முடியாதுப்பா. சிவனும் அதே, நீ யார்கிட்ட போயோ விஷ்ணு கிட்ட போ, எங்களால எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. கடைசியில போய் அவர்கிட்ட கேக்குறாரு, சீச்சி நீ வந்து என்ன பண்ண, என் பக்தன் கிட்ட வந்து பிரச்சனை பண்ண, அவன் கிட்ட போன்னு அவரும் அமுச்சு விட்டாரு இல்லையா? கடைசியில யார் கீழே வந்து விழுறாரு, ஒரு ரிஷி முனி யார் காலில் வந்து விழுறாரு, ஒரு அரசனுடைய காலில் விழுறாரு இல்லையா? அம்பரிஷி வந்து அவர் வந்து பெருந்தன்மையா மன்னித்து விடுறார் இல்லையா? சோ இதுதான் வந்து கிருஷ்ணருடைய பக்தர்களுடைய சிறப்பு. அவங்க எல்லா புலன்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஸ்டெடியா வச்சிருக்காங்க இல்லையா? அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுமா? யதா படிங்க சமுத்ரே சாயம் கூர்மோகானீவ சர்வஷः இந்திரியாணி இந்திரியாதேபியः சத்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஹரே கிருஷ்ண. ஸோ இந்த இந்திரியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம கையாளணும்னா, ஆமை இருக்கு இல்லையா, ஆமை தன்னுடைய சூழ்நிலையை பார்க்கும். ஏதாவது தனக்கு வந்து ஆபத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லா புலன்களும் உள்ளடக்கிக்கும். அது மாதிரி நம்ம இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம புலன்கள் வந்து ரொம்ப ஆபத்தானது. ஓகேவா? பாம்பு எப்படி பாம்புக்கு அந்த கொடிய விஷயம் கொண்ட பாம்பு எப்படி இருக்கும், அது மாதிரி நம்மளுடைய புலன்கள். அதனால பத்திரமா கையாளணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த புலன்களை கிருஷ்ணருடைய சேவையில தான் நம்ம ஈடுபடுத்தணுன்றதை நம்மள நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுலதான் வந்து ஒருத்தருக்கு திருப்தி வருதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? மாதாஜி அடுத்த ஸ்லோகம் படிங்க. விஷய வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினः ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. ஓகே, ஸோ அவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, இந்த புலன்கள் இந்த பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால சில விஷயங்களை செய்யும். ஆனா நம்ம என்ன பண்ணணும், ஹையர் டேஸ்ட், இதை விட ஒரு உயர்ந்த சுவையை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், இழுத்து போட்டு தூங்கிட்டு இருப்போம் இல்லையா? கரெக்டா? இல்லைன்னா காஃபி குடிச்சிட்டு நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ஆமா மாதாஜி. ஆனா இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், பகவத்கீதையை வச்சுக்கிட்டு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஸோ நம்ம இது வந்து ஹையர் டேஸ்ட், அதெல்லாம் வந்து லோவர் டேஸ்ட்.
ஸோ இந்த சுவையை உணர்றதுக்கோசம் நம்ம என்ன பண்ணோம், அதெல்லாம் விட்டுட்டோம் இல்லையா? ஆமா அது மாதிரி மாதாஜி. பல விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம உயர்ந்த சுவையான இந்த நாம சங்கீர்த்தனையும் கடவுளுக்கு சேவை செய்ய வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம், நம்ம டெம்பிளுக்கு ஏதாவது சேவை பண்ணலாம் இல்லையா? அது மாதிரி நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அப்பதான் வந்து நம்ம என்ன பண்ணோம், இந்த புலன்களை வந்து சீர்படுத்த முடியும் இல்லையா? இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளால அந்த புலன் வந்து அது பழகி இருக்கு இல்லையா? அதனால வெளியே வர முடியாது. அதுதான் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, தன்னை புலன்களை வந்து ரெகுலேட் பண்றதுக்கு வந்து அஷ்டாங்க யோகத்தை பண்ணுவாங்க இல்லையா? அஷ்டாங்க யோகத்தை பண்ணுவாங்க. அதாவது யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியானம்னு சொல்லிட்டு புலன்களை கண்ட்ரோல் பண்ணி பக்தி பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இங்க வந்து கடவுளுக்கோசம் நம்ம ஆர்த்தி பண்ணலாம், கடவுளுக்கு சேவை செய்யலாம், சங்கீர்த்தனை எனக்கிற சங்கீர்த்தனை போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இஸ்கான்ல என்னெல்லாம் சேவைகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. यततोऽपि कौन्तेय पुरुषस्य विपश्चितः इन्द्रियाणि प्रमादीनि हरन्ति प्रसभं मनः. हरे कृष्ण. ஓகே, அர்ஜுனா, கட்டுப்படுத்த முயலும் பகுத்தறிவுடைய மனிதனின் மனதையும் பலவந்தமாக இழுத்து செல்லும் அல்லவற்றுக்கு புலன்கள் சக்தி வாய்ந்ததும் அடங்காததும். போன ஸ்லோகத்துக்கு அதுக்கு முன்ன ஸ்லோகத்துல என்ன படிச்சோம், இந்த புலன்கள் வந்து பாம்புக்கு நிகரானது இல்லையா? எப்படி அந்த பாம்பாட்டி அந்த அது ஒண்ணு ஊதி அடக்குவாங்க இல்லையா? மகுடம் ஊதி அடக்குவாங்க. அது மாதிரி இந்த புலன்கள் வந்து ஆபத்தானது. அதுவும் பாருங்க இங்க என்ன சொல்றாங்க, அது பலவந்தமாக இழுத்து செல்லும் இல்லையா? அதை அடக்கவே முடியாதது, அவ்வளவு அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த புலன்களு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஆனா பட் நம்ம அந்த புலன்களை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். அதுக்குதான் நம்ம அந்த எக்ஸாம்பிள் சொன்னோம், விஸ்வாமித்ரா, மேனகா, துர்வாச முனி, அம்பரிஷி, யமுனாச்சாரியார் இல்லையா? இங்கதான் அந்த எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. तानि सर्वाणि संयम्य युक्त आसीत् मत्परः वशे हि यस्येन्द्रियाणि तस्य प्रज्ञा प्रतिष्ठिता. हरे कृष्ण. ஓகே, புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தனது உணர்வை எண்ணில் நிறுத்துபவன் நிலைத்த அறிவுடையவன் என்று அறியப்படுகிறான். சோ இந்த புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி மனசெல்லாம் அவர் மேல வச்சிருந்தா அவன் வந்து என்ன சொல்றாங்க, நிலைத்து நிற்பவன், நிலைத்த அறிவுடையவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இப்போ ஒவ்வொரு கேள்விகளுக்கு இங்க கிருஷ்ணர் பதில் சொல்லிட்டே வர்றாரு, அர்ஜுனன் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம். ஓகே, இதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இடத்துல வந்து ஆஹ் பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. அம்பரிஷியோட எக்ஸாம்பிளே இங்க சொல்றாங்க. சவை மனக கிருஷ்ண பாதார விந்தையோர் வாச்சாம்சி வைகுந்த குணானு வர்ணனே கரோ ஹரேர் மந்திர மார்ஜனாதிசோ ஸ்ருதிம் சக்ர அச்சுத சத் கதோயதே முகுந்த லிங்கா ஆலய தர்ஷன திருஷௌ தத் பிருத்ய காத்திர ஸ்பர்ஷ அனக சங்கமம் கிரகணாம் ச தத் பாத சரோஜ சௌரபே ஸ்ரீமத் துளசியாய ரசானாம் தத் அர்ப்பிதே பாதோ ஹரே க்ஷேத்ரே பாதானு சர்ப்பணே ஷிரோ ரிஷிகேஷ பாதான் அபிவந்தனே காமாம் ச தாஸ்யன து காம காமியாய யதோத்ம ஸ்லோக ஜனாஸ்ரய ரதிகி. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் 9வது கேண்டோல இருந்து சொல்றார். எப்படி வந்து இது எதை பத்தி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சவை மனக கிருஷ்ண பாதார விந்தையோ, அதாவது அம்பரீஷ் மகாராஜா இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணாரு, அவருடைய மனசை வந்து கிருஷ்ணருடைய பாதார விந்தத்துல வந்து அவருடைய தாமரை திருவடியில தான் வச்சிட்டு இருந்தாரு. ஓகேவா? மனசை வச்சிட்டு இருந்தாரு. அவருடைய வார்த்தைகளே வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி தான் வர்ணிக்கிறது. அவருடைய கைகள் என்ன பண்ணிதுன்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய கோயிலை வந்து கிளீன் பண்ணுது. அவருடைய காது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய லீலைகளை, நாம ரூப குணலீலைகளை வந்து கேக்குது. கண்கள் அவருடைய திவ்யமான உருவத்தை பாக்குது. உடம்பு வந்து பாத்தீங்கன்னா பக்தரோட உடம்ப வந்து உராசுது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த வைஷ்ணவர்கள். அவரோட உடம்ப டச் பண்ணுது. அப்புறம் வந்து அவருடைய மூக்கு வந்து அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசியை வந்து நுகருது. அவருடைய நாக்கு வந்து துளசிய தீர்த்தத்தையும்
பிரசாதத்தையும் வந்து சுவைக்குது. அவருடைய கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோயில்களுக்கு வந்து போறது, புனித யாத்திரை பண்றதுக்கு அவர் யூஸ் பண்றார். ஓகேயா? இப்ப தன்னுடைய தலைய வந்து அவருக்கு முன்னாடி ஆ நமஸ்காரம் பண்றதுக்கு யூஸ் பண்றாரு. இது மாரி ஒவ்வொரு அங்கங்களையும் வந்து அவர் என்ன பண்றாரு? கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்துறாரு அம்பரீஷ். யாரு? மகாராஜா. அப்படி இருக்கும்போது நம்மலாம் என்ன பண்ணணும்? சொல்லுங்க. நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? அதை ஃபாலோ பண்ணணுமா விடணுமா? முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் மாதாஜி. இல்லையா? அவர் என்ன பண்றாரு? யஷ்ய இந்திரியாணி தஸ்ய பிரக்ன சரி சரி பிரதிஷ்டிதா. அதாவது எல்லா இந்திரியங்களும் அவருடைய சேவையில ம் ஈடுபடுத்தினார். பின்ன படுத்துனுங்கிற மீட் பண்ணிக்கோங்க. யார் அது? மாதாஜி, உங்க வீட்டுல பேசுறது எங்களுக்கு கேக்குது. பிரக்ன பிரதிஷ்டிதா. சோ அவ்வளவு அளவுக்கு பிக்ஸ்டா இருக்காங்க மைண்ட். ஓகேவா? பக்தி ஞானத்தை விட உயர்ந்தது. நிலைத்த அறிவுடையவனுடைய தன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புலனடக்கம் இருக்கும். கிருஷ்ணரில் தனது உணர்வை நிறுத்துபவன், பகவானிடம் உறவு கொண்டு பிரதிஷ்டிதா நிலை பெற்ற. ஓகேவா? அதுதான் இங்கேயும் சொல்றாங்க. ஓகே, 62வது ஸ்லோகம் படிங்க மாத்தது. माताजी ध्यायतो विषयान् पुंसः सङ्कल्पेषूपजायते सङ्गात् सञ्जायते कामः कामात् क्रोधाभिजायते हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க? புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும், காமத்தில் இருந்து கோபமும் தோன்றுகின்றது. சோ என்ன பண்றான்? ஒரு பொருள் மேல நமக்கு ஆசை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடையணும்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணுவோம். சின்ன ஆசை வந்து என்ன ஆகுது? காமம். காமம்ன்றது வந்து எல்லாத்துக்குமே அதிக ஆசையை தான் நம்ம காமம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ காம குரோத அந்த ஆசையை சங்கா சஞ்சயத்தே காமக. அந்த காமம் வந்து நமக்கு தீரலன்னு வச்சுக்கோங்களேன், அதனால நமக்கு என்ன வருது? கோபம். காமாத் குரோதோ விஜாயத்தே அப்படின்னு சொல்றாரு. ஓகே. அப்போ வந்து காமம் கோபமா ஆகும்போது, கோபம் வந்து நம்மளுடைய புத்தியை வந்து அழிக்குது. இல்லையா? கரெக்டா? ஆமா மாதாஜி. இல்லையா? சோ இதுக்கு வந்து ஒரு உதாரணம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை வந்து சிவா வந்து ஆழ்ந்த தியானத்துல இருக்காங்க. அப்போ வந்து பார்வதி தேவி வந்து தன்னுடைய புலனை திருப்தி படுத்திக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு டிஸ்டர்ப் பண்றாங்க. ஓகேவா? அவர் என்ன ஆனாரு? அதனால பிறந்த குழந்தை தான் வந்து கார்த்திகேயன். ஓகேவா? இது ஒரு உதாரணம். அதுக்கு வந்து எதிர்மறையா இருக்கக்கூடிய இன்னொரு உதாரணம் இங்க பிரபுபாதா கொடுக்குறாரு பாருங்க. ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாலிப பக்தன், இளமையான வயசுல இருக்கக்கூடிய ஒரு பக்தன். அவருக்கு ஒரு டெஸ்ட், அதாவது மாயாதேவி வந்து போய் டெஸ்ட் பண்றாங்க அவங்கள. ஓகேவா? சோ அவர் என்ன பண்ணாரு? ஈஸியா பாஸ் ஆயிட்டாரு. இல்லையா? தேவர்களோ ரிஷி முனிவர்கள் கூட ஃபெயில் ஆயிடுறாங்க. ஆனா கிருஷ்ண பக்தர்கள்ல பாஸ் ஆயிட்டாங்க மாதாஜி. இல்லையா பாஸ் ஆயிடுறாங்க. இல்லையா? யமுனாச்சாரியர் தவறு பண்ணிட்டு இருந்தாரு, அவரும் என்ன பண்ணாரு? எஸ்கேப் ஆறாரு, பாஸ் ஆறாரு. இல்ல நீங்க சொன்ன மாதிரி. இதுதான் வந்து சீக்ரெட் ஆஃப் த சக்சஸ். யார் ஒருத்தன் கிருஷ்ண உணர்வுல இருக்கானோ அவனால என்ன பண்ண முடியும்? புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது சும்மா பெயர் அளவுக்கு இல்ல, ஆர்டிபிஷியலா இல்ல, நிஜமாவே வந்து வெற்றி அடைஞ்சு இருக்கவங்கள இப்ப நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இன்னைக்கே எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், 3 பேரை பார்த்திருக்கோம். ஒண்ணு ஹரிதாஸ் தாக்கூர், யமுனாச்சாரியார், அம்பரீஷி மகாராஜா. இல்லையா? வீழ்ந்த துர்வாச முனி, ஆஹ் விஸ்வாமித்ரர். இல்லையா? வீழ்ந்தவங்களையும் பார்த்திருக்கோம். ஓகே. சோ சிவன் கூட இங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டார், பார்வதி தேவி டிஸ்டர்ப் பண்ணும்போது. இல்லையா? சோ இந்த உதாரணங்களை பாக்குறோம். ஆனா சிவன் வந்து பாத்தீங்கன்னா யதானாம் வைஷ்ணவ சம்போ, அவரை மாதிரி சிறந்த வைஷ்ணவர் யாரும் இல்ல. அவர் வந்து சிறந்த கிருஷ்ணர் பக்தர். ஆமா சரிங்களா? மாதாஜி. பாதுகா சஹஸ்ரநாமத்துல சொல்லியிருக்காங்க மாதாஜி. ஆஹ் சிவனை அதனால போல நம்ம சிறந்த வைஷ்ணவர் யாரும் கிடையாது. அப்புறம் அதனால நம்ம எல்லா தேவர்கள், நான் இப்ப கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறேன்றதுக்கோசம் தேவர்களை வந்து நம்ம அவமதிக்க கூடாது. அது கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. அவங்கவுங்களுக்குரிய மரியாதை அவங்களுக்கு கொடுக்கணும். பட் நம்ம யாரை வழிபடணும்? கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளை வழிபடணும். ஏன் அவரை வழிபடணும்? மரத்துக்கு தண்ணியில வேருக்கு தண்ணி ஊத்துனா எல்லா இடத்துக்கும் போற மாதிரி அவரை வழிபட்ட தேவர்கள் எல்லாருமே சந்தோஷம் ஆவாங்க. ஹரே கிருஷ்ணா. क्रोधातवति सम्मोहः सम्मोहात् स्मृतिविभ्रमः स्मृति संशात् बुद्धिनाशो
बुद्धिनाशात् प्रणश्यति. Correct. ஸோ இந்த கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து மயக்கம் வருது. அந்த மயக்கத்தால என்ன ஆகுது? புத்தி எல்லாம் இழந்துடுறான் இல்லையா? நினைவு வந்து குழப்பம் வருது, அறிவு இழக்குது. அப்ப வந்து அறிவுடன் ஒருத்தன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து என்ன பண்ணுவான்? தப்பு பண்ணுவான். கரெக்டா? வீழ்ச்சி அடைகிறான் இல்லையா? அதுதான் இங்க வந்து ரூப கோஸ்வாமியோட ஒரு விஷயத்த வந்து இங்க பிரபுபாதர் சொல்றாரு. பிராபாணி கதாய புத்தய அரிசம்பந்தி வஸ்துனக முமுக் சுபி பரித்யாகோ வைராகியம் பல்கு கதாயதே. இது வந்து பக்தி ரசாமிருத சிந்துல இருந்து பிரபுபாதர் இங்க சொல்றார். இது என்ன அர்த்தம்னா, ஒருத்தன் கிருஷ்ண உணர்வுல வந்துட்டான்னு அவனுக்கு தெரியுமா, எல்லா விஷயங்களும் கிருஷ்ணருடைய சேவைக்கோசம் தான் யூஸ் பண்ணணும். ஆனா அந்த அறிவு இல்லாதவன் என்ன பண்ணுவான்? பெயர் அளவுக்கு சில பொருளை, அதாவது பௌதிக விஷயத்த வந்து விட்டுணும்னு நினைக்கிறான். ஆனா அந்த பந்தத்தை, அந்த ஆசை இருக்கும் பாருங்க, அந்த ஆசைனால அவன் பந்தப்படுத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்படி இருக்கவன் உண்மையான வைராகியத்தை வந்து அவனால அடைய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதே கிருஷ்ண உணர்வுல இருக்கவங்க அது எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வருவாங்க. ஓகே, அதாவது சிம்பிளா இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்தர் அல்லாதவன் என்னன்னாலும் சாப்பிடுவான். ஆனா பக்தன்ற வந்து பாத்தீங்கன்னா பிரசாதத்தை தவிர வேற எதையுமே சாப்பிடவே மாட்டான்றத சொல்றாங்க. ஓகேவா? அவன் ஒரு அளவு கூட தன்னுடைய அந்த முயற்சி எப்படி சாத்தியமாகும் புரியல மாதிரி. இப்ப எனக்கும் வந்து இந்த சாப்பிட்ற பழக்கத்துல குறை இருக்கு. அதிகமா சாப்பிட்ற டேஸ்டியா ஸ்பைசியா அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது எப்படி நீக்கிறதுன்னு தெரியல. பிரபு பேசலாம் பிரபு. தேங்க்யூ மாதாஜி. சாரி மாதாஜி, டிஸ்டர்ப் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரபு. கொஷின் அண்ட் ஆன்சர் செக்ஷன் சொல்லிட்டு நம்ம லாஸ்ட்டாக வச்சுக்கலாம் பிரபு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, வீழ்ச்சிக்கு தோல்விக்கான 8 படிக்கட்கள் இங்கே சொல்கிறாங்க. இதுலேருந்து நமக்கு ஆன்சர் உங்களுக்கும் கிடைக்கும். புலன் நோக்கு பொருட்களை மேலே நம்ம ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து ஒரு கடைக்கு போகிறோம். ஓகேவா? நம்ம எல்லாரும் ஷாப்பிங் போகிறோம். நம்ம வந்து என்ன வாங்கணும்? நம்ம வீட்டில் ஒரு டவல் இல்லைங்க. அந்த டவல் இல்லை, அது வாங்கணுன்றதுக்கோசம் போகிறோம். ஆனால் அங்கே டவல் பார்த்தோம், பக்கத்திலேயே நம்ம கிட்ட இல்லாத ஒரு அழகான புடவைய பார்க்குறாங்க நம்ம தாய்மார்கள். நம்ம கிட்ட இல்லாத ஒரு நியூ டிசைன் ஷர்ட் ஒருத்தங்க நம்ம பிரபுஜிஸ்லாம் பார்க்குறாங்க. 2 பேருக்குமே ஆசை இது வாங்கணும்னு சொல்லிட்டு. விலைய போய் கேட்டா அது பிராண்டட் ஐட்டம், அதனால ஏகப்பட்ட விலை. ஓகேவா? ஸோ நம்ம மனசு வந்து அது மேல ஆசைப்படுது. ஐயோ, அந்த புடவை நம்ம கையில இல்லை, இந்த கலர்ல நம்ம கையில இல்லை, விலை பார்த்தீங்கன்னா 5000. ஓகேவா? வாங்கினது போனதோ ஒரு 10 ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு டவலை வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு இல்லையா? அங்க போயிட்டு அந்த புடவை வாங்கிட்டு வந்தா நம்ம மனசு கண்ட்ரோலா இல்லையா? அன்கண்ட்ரோல்டா இருக்கு மாதாஜி, ஒத்துக்கிற மாதாஜி இல்லையா? அதே வந்து அந்த ஷர்ட் பிரபுஜி வாங்கிட்டு வந்தாலும் அந்த மனசு வந்து கண்ட்ரோல் ஆகலன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்ல நான் வந்திருக்குது வந்து டவல் வாங்குறதுக்கு தான். என்கிட்ட பீரோலயும் ஷர்ட் ஃபுல்லா இருக்குது, சாரியும் இருக்குது, எனக்கு இப்போதைக்கு இது தேவையில்லை, தேவைப்படும் போது நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த டவலை மாத்திரம் வாங்கிட்டு வந்தா அவன் வந்து புத்திசாலி. இது அவனுடைய புலன்கள் கண்ட்ரோல்ல இருக்கு இல்லையா? எப்பவுமே நம்ம வந்து ஒரு விஷயத்தை யோசிப்போம், யோசிச்சுட்டு அது மேல பற்றுதலை வளர்த்துக்கிறோம் இல்லையா? பற்று, எனக்கு இது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? நம்ம கிட்ட காசு இல்ல, ஆனா ஆசை இருக்கு. அப்ப என்ன பண்ணுவான்? ஒருத்தன் திருட செய்வான் இல்லையா? ஏமாத்து செய்வான் இல்லையா? அந்த காமம் வந்து கோபம், கோபம் வந்து பூரண மயக்கமாகுது. அதனால நினைவை இழந்துடுறான், அறிவு இழக்கப்பட்டு விடுகிறது. அதனால என்ன ஆறா, தவறான செயல்களை செய்து வீழ்ச்சி அடைகிறான் இல்லையா? அப்ப வீழ்ச்சி அடைந்தோடனே மறுபடியும் என்ன ஆகுது? பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துக்குள்ள போறான். ஓகேவா? பக்தி தொண்டின் உதவி இல்லாததன் பலனே இந்த வீழ்ச்சி. இது எதனால ஆகுது? நமக்கு பக்தி தொண்டு இப்படியெல்லாம் சொல்லல. பாருப்பா, இந்த மனசு வந்து சஞ்சலமானது, இதை வந்து நம்ம நிச்சலா நிலைக்கு எடுத்துட்டு வரணும், அச்சலா நிலைக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த புலன்களுடைய தன்மையை சொல்லிட்டாங்க. இது பாம்பு மாதிரி, இது ரொம்ப வந்து நீ எப்படி கண்ட்ரோல் பண்றதுக்கு நீ கத்துக்கணும் இல்லையா? ஸோ நம்ம தெரிஞ்சுக்கணும். இத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா எதையோ ஒரு பொருளை சாப்பிட்டுட்டு இருந்தோம், யாரோ சமைச்சு விற்கிற பொருளை நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் இல்லையா? நமக்கு தெரியல, சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்கன்னு ஒரு கேள்வியை போட்டுக்கலாம். ஓகேவா? ஏன் சொல்றான்னு, கிருஷ்ணருக்கு சமர்க்கப்படாத எல்லா விஷயத்தையும் சாப்பிட்டு அது வந்து பாபம்.
ஓகேவா? ஒரு தூய நம்ம குளிச்சுட்டு நம்ம பிரபுபாதா என்ன சொல்றாரு? குளிச்சுட்டு நம்ம அடுப்பு கரைக்கு போயிட்டு நம்ம சமைச்சிட்டு அத வந்து நம்ம டேஸ்ட் எல்லாம் பண்ணக்கூடாது. ஓகேவா? நம்ம கடவுளுக்கு சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குளிக்கணும். அத வந்து பக்குவமா கிருஷ்ண உணர்வோட செய்யணும். செஞ்சுட்டு கிருஷ்ணருக்கு முன்னாடி சமர்ப்பிச்சுட்டு, ஓகே. அப்ப என்ன பண்ணணும்? அத வந்து சாப்பிடணும். அப்ப வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொருள வந்து நம்ம போகான்னு சொல்லுவோம். நம்ம சமைக்கிற பொருள், அந்த சாம்பாரு, சாப்பாடு, காய், சாதம்லாம் இருக்கு இல்லையா? அத வந்து போகான்னு சொல்லுவோம். கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வைக்கும்போது அவருக்குன்னு ஒரு தட்ட வச்சிடணும். ஓகேங்களா? அதுல வந்து துளசி இல வச்சு, அத சுத்தி தண்ணி வச்சு, ஸ்லோகங்கள சொல்லி, ஓகேங்களா? நம்ம அவருக்கு சமர்ப்பிக்கணும். அப்ப வந்து என்ன ஆகுது? அந்த போகா வந்து பிரசாதமா ஆகுது. என்னடா நான் வச்ச சாப்பாடு அப்படியே தானே இருக்குன்னு நினைச்சேன்னா, கடவுள் வந்து கண்டறிதல் பண்றாரு. அவருடைய புலன்கள் எந்த வேலை வேணும்னாலும் செய்யும். கண்கள் வந்து சாப்பிடவும் செய்யும். நமக்கெல்லாம் வாய் வந்து சாப்பிடுறது தான் தெரியும். கண்ணு பார்க்க தான் முடியும். நம்மளுடைய புலன்கள் அப்படி. பட் அவர் அப்படி இல்ல. ஓகேவா? அந்த பிரசாதத்த சாப்பிடுறதுனால எனக்கு என்ன ஆகுதுன்னா, படிப்படியா எனக்குள்ள இருக்கக்கூடிய எத்தனையோ ஜென்ம வாசனைகள் இருக்கு இல்லையா? பாவங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் படிப்படியா குறையும். நம்ம மூளையில வந்து ஃபைன் டிஷ்யூ வளருமா. ஓகேவா? அப்ப கிருஷ்ண உணர்வையும், கிருஷ்ணரை ஏத்துக்கக்கூடிய புத்தியும், ஞானமும் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த பெனிஃபிட் இருக்குது. அப்ப இத பெனிஃபிட்ட தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மெல்ல மெல்லமா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து குறைச்சிடலாம். ஓகேங்களா? அது ஒரு பெரிய விஷயமே இல்ல. அது வந்து எல்லார்கிட்டயுமே இருக்கு பிரபு. நீங்க சொல்றது எல்லாருக்குமே நாக்குக்கு சுவையா சாப்பிடணும்னு ஆசை இருக்கு. அப்படி இருந்துச்சா பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்கானுக்கு போங்க. அங்கேயும் இப்பல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, நெறைய இஸ்கான்ஸ்ல வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் செல் பண்றாங்க. ஓகேங்களா? ஆமா மாதாஜி. அது ஆமா. வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. இல்லையா? சரிங்க உங்களுக்கு மாதாஜி. ஃப்ரீயா இருக்கும்போது நெறைய செய்யுங்க. கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணுங்க. அப்ப டப்பால எடுத்து வச்சுக்கோங்க. டியூட்டில இருந்து வந்தீங்களா? அப்ப சாப்பிடுங்க. சரிங்க பிரசாதத்துக்கு மாதாஜி. பிரசாதமும் ஆச்சு. உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம வீட்லயே வந்து தேர்ந்தெடுத்த பொருள வச்சு நம்ம செய்றோம். உடலுக்கு ஆரோக்கியமா ஆச்சா? ஆமா மாதாஜி. அவ்வளவுதான் பிரபு. இல்லையா? பக்தி தொண்டு உதவி இல்லாததே நமக்கு வீழ்ச்சிக்கு காரணம். ஓகேவா? கிருஷ்ண உணர்வில் உள்ளவன். மாதாஜி கமலா மாதாஜி இன்னைக்கு 72 ஸ்லோகம் வரையும் இன்னைக்கு முடிக்கணும் மாதாஜி. உங்களுக்கு லேட் ஆச்சுன்னா கிளம்புங்க. நான் பக்தர்களை Be வச்சு there. இன்னைக்கு ஸ்லோகம் உட்காரு. வாசிக்கிறேன் மாதாஜி. 72 full. I will be there. No problem. ஆ ஏன்னா எனக்கு அப்புறம் என்ன ஐ ஆல்சோ ஹாவ் ஒர்க். அப்புறம் மனசு கஷ்டப்படுறது வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்றேன் இப்பயே. அந்த டார்கெட்டை முடிக்கணும் அவ்வளவுதான். இல்ல. கிருஷ்ண 72 பேருக்கு ஆகாது. உள்ளவன் முடிச்சுடலாம் இன்னைக்கு. பார்க்கும் பொருள்களை கிருஷ்ணனுடைய சேவையில் எப்படி ஈடுபடுத்துவது என்று சிந்திப்பான். ஓகேவா? சோ ஒரு பொருளை பார்க்கிறோம். அழகான பூவை பார்க்கிறோம். ஆஹா, இது எவ்வளவு அழகா இருக்கு. நான் கிருஷ்ணருக்கு போய் கொடுக்கலாமே, சமர்ப்பிக்கலாமேன்றத வரணும். அப்ப அது பண்ண பண்ண என்ன ஆகும்? கிருஷ்ணர் மேல பற்றுதல் வந்துடும். ஓகேவா? கிருஷ்ணர் மேல நமக்கு அன்பு வரும். கிடைக்காவிட்டாலும் கிருஷ்ணரின் திட்டம் அவர் விருப்பம் என்று நினைப்பார். சில விஷயத்த நமக்கு வேணும்னு நினைப்போம். இன்கேஸ் அது நம்ம கிடைக்கலன்னு வச்சுக்கோயேன், அப்ப வந்து நம்ம புலம்ப மாட்டோம். சரி, இது ஏதோ கடவுள் செஞ்சிருக்காரு. இது நம்மளுடைய நன்மைக்கு தான். என் வாழ்க்கையில எது நடந்தாலும் கிருஷ்ணருடைய அனுமதி இல்லாம நினைக்கிறது இல்ல. அந்த பக்குவம் நமக்கு வந்துடும். ஓகேவா? ஏமாற்றத்திலும் சேவை செய்யும் ஆசைதான் அது மறுக்கும். சரி, இது குடுக்கலையா கடவுளு? பரவாயில்ல. இதுல ஏதோ ஒரு படிப்பினை எனக்கு குடுக்குறாரு அப்படின்னு எடுத்துப்பாங்க. அதுல வந்து அவங்களுக்கு இன்னும் ஆசைதான் வரும். விரக்தி வராது. கிருஷ்ணரை கிருஷ்ணர் நிறைவேற்றுகிறார். நான் ஆத்மா, கிருஷ்ணருடைய நித்திய சேவகன். அந்த தாட் நமக்கு வரணும். ஓகேவா? நான் நித்திய சேவகன் சொல்லும்போது நமக்கு என்னுடைய மாஸ்டர் கிருஷ்ணர். அப்ப எனக்கு எங்க இருந்து அதிகாரம் பண்ணக்கூடிய இது இருக்கு இல்லையா? இப்ப நம்ம ஆபீஸ்ல எல்லாம் போனா நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, அங்க இருக்கிறவர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம செய்யறது இல்லையா? நம்ம ஹெட் ஆமா ஆமா சொல்லிட்டாருன்னு செய்யறது ஆமா இல்லையா? மாதாஜி. ஆமா மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அன்பு உறவு இல்லையா? அவருக்கு நம்ம சேவை செய்யறதுனால அதிகமான அன்பு தான் நமக்கு கிடைக்கும். அந்த பாவனை வந்துடணும்னா கடவுளுடைய நித்திய சேவகன். ஓகேவா? அங்க அதிகாரத்துக்கு இடம் இல்ல. கிருஷ்ணர் மீது பற்றுதல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன லாபம் கிடைக்கும்? விடுதலை கிடைக்கும். ஓகேவா? சோ வாழ்க்கையின் பாடம் என்ன? உயிருள்ளவை உயிரற்றவை அனைத்தும் கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுத்தினால் நாம் அவர் மேல் அன்பை வளர்த்து கொண்டு அவரிடம் உறவை புதுப்பித்து கொள்ளலாம். நம்மளுடைய மெயின் ப்ராப்ளம் என்னன்னா, நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய உறவை நம்ம மறந்துட்டோம் இல்லையா? இந்த மாயை இந்த உலகத்துக்கு வந்ததுனால நம்ம என்ன ஆனோம்? இந்த 3 குணங்களால தாக்கப்பட்டு நமக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய உறவையும் பந்தத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா இருக்கிறோம். இத செய்ய செய்ய நமக்கும் அவருக்கும் இருக்க உறவு வந்து புதுப்பிக்குது. ஓகேவா? பிரபுபாதா சொல்லுவாரு, எத்தனையோ ஜென்மமா வந்து போயிட்டே இருக்கிறப்பா, ஒரே ஒரு இந்த ஜென்மத்தை வந்து கிருஷ்ணருக்கோசம் கூட.
இத்தனை முறை வந்து உன்னோட விருப்பத்தோட இருந்த, இந்த ஒரு ஜென்மத்தை அவருக்கோசம் கொடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. रागद्वेषे विमुक्तैस्तु विषयान् इन्द्रियैश्चरन् आत्मवशे विधेयात्मा प्रसादम् अधिगच्छति. हरे कृष्ण. ஸோ ராக துவேஷ விமுக்தஸ் அப்படின்னா என்ன சொல்றாரு? இந்த பற்றுதல், ராகன்னா பற்றுதல், துவேஷன்னா பற்றுதல் இல்லாம இருக்கிறது. ஓகே, இதுல இருந்து நீ என்ன பண்ணணும்? வெளியே வா, விமுக்தகை, இதுல இருந்து வெளியே வான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? யார் ஒருத்தர் வந்து இந்த பற்றுதல், அதாவது நமக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு புத்தி இருக்கும். இவங்களை பார்த்தா எனக்கு பிடிக்கும், இவங்களை வந்து எனக்கு பிடிக்காது, எனக்கு வந்து இந்த காஃபி பவுடர் தான் பிடிக்கும், இந்த டூத் பேஸ்ட் இந்த பிராண்டு தான் வேணும், இந்த மஸ்கிட்டோ காயில் தான் வேணும், இந்த பிராண்டட் அரிசி தான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லிஸ்ட் இருக்கு. கரெக்டா? இல்ல, இதெல்லாம் எனக்கு பிடிக்கும், இவங்க எல்லாம் எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் பிடிக்காது இல்லையா? அதுல இருந்து வெளியே வரணும்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அப்ப என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா எங்க கூட்டிட்டு போகுது? விடுதலைக்கான வழியை நமக்கு காமிக்குது. ஓகேவா? காமிக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்ம முயற்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே நம்மள கடவுள் வந்து வழி நடத்துவார். அது வந்து உறுதி. நம்ம முயற்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நம்மள கடவுள் வந்து வழி நடத்துவார். ஓகேவா? நமக்கு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்மள வந்து கைடு பண்ணி நம்மள முன்னாடி கூட்டிட்டு போறார். ஓகேவா? சோ நம்ம எப்போ எல்லாமே கடவுளின் முழுமையான கருணையை அடைய முடியும்? எப்போ நம்ம புலன்களை அவருடைய சேவையில ஈடுபட்டு இந்த பற்றுதலுக்கு இருக்கக்கூடிய பற்றுதல் இல்லாம வாழ்ற போது அவர் வந்து நம்மள முன்னேற்ற பாதையில கூட்டிட்டு போவார். सर्व दुःखानां हानि अस्योपजायते प्रसन्न चेतसो ह्याशु बुद्धि पर्यवतिष्ठते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ராகதேச விமுக்தஸ்து, அவன் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய கருணை ஈஸியா அடைவான். ஏன்னா அவன் வந்து விஷயான் இந்திரியா சரண், அவன் கிருஷ்ணருக்கு சரணடைறான். ஆத்ம வைஷ்யர் விதே ஆத்மா, கடவுளை வந்து திருப்திப்படுத்தணும்னு தான் நினைக்கிறான். ஓகேவா? அதனால அவருக்கு வந்து அந்த கடவுள் பிரசாதம் வந்து சீக்கிரமா கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து அந்த பிரசாதம் அவனுக்கு எளிமையா கிடைக்குது. இங்க வந்து என்ன சொல்றாரு? பிரசாத சர்வ துக்கானாம். ஓகே, இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் திருப்தி உற்றவனுக்கு ஜட உலகின் மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவதில்லை. ஓகேவா? சர்வ துக்கானாம் ஆனிர் அஷோ ப ஜாயத்தே, இந்த 3 துக்கங்கள்ல இருந்து அவனுக்கு என்ன ஆகுது? எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. பிரசன்ன சேத்தசோ ஏ ஹசு புத்தி பர்யா வதிஷ்டதே, அவன் என்ன பண்றா? புத்தி வந்து பக்குவம் அடைஞ்சிடும் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இத்தகைய திருப்தியுற்ற உணர்வில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. அதான் முடிக்கிறாங்க பாருங்க. புத்தி பரிய பதிஷ்டதே, அவனுடைய புத்தி வந்து ஸ்திரமா இருக்கும், அவன் டிஸ்டர்ப் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிருஷ்ண உணர்வு நல்லா வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுவான். ஓகே, சோ இதுவரை என்ன பார்த்தோம்? விதிகள் விடுதலைக்கானவை. ஓகேவா? பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பூரண திருப்தி, மூவகை துன்பங்கள்ல இருந்து வெளியே போறோம், தெளிவான புத்தி கிடைக்குது. கிருஷ்ண உணர்வோடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நமக்கு கிடைக்குது. இந்த நிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்தித பிரக்ஞானும் இருக்கிறான். அவன் தன்னுள்ள திருப்தியோட இருக்கிறான். அவனுக்கு எந்த துன்பங்கள் வந்தாலும் பாதிப்பு அடைக்க மாட்டான். அப்படியே துன்பம் வந்தாலும் அதை பெருசா அலட்டிக்க மாட்டான். ஓகேவா? தெளிவான புத்தியோட இருப்பான். நான் வந்து கிருஷ்ணருடைய சேவகன், அதுல வந்து தெளிவா இருப்பான். बुद्धिरयुक्तस्य न चायुक्तस्य भावना न चाभावयत शान्तिः अशान्तस्य कुतः सुखम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ பரமனின் தொடர்பின்றி தெய்வீக அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. அவருடைய தொடர்பு இல்லாம நம்மளால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? புலன்கள் வந்து எவ்வளவு அளவுக்கு ஆபத்தானதுன்னு சொல்றாரு. அந்த புலன்களை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்ப என்ன சொல்றாரு? அவருடைய அனுகிரகம் இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது? இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. ஓகேவா? தெய்வீக அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. இவையின்றி அமைதிக்கு வழி இல்லை. அமைதி இல்லாவிட்டால் ஆனந்தம் எவ்வாறு இருக்கும்? கரெக்டா?
ஆமா மாதாஜி. மாதாஜி. இல்லையா? சோ அதனால நம்ம எல்லாருமே வந்து இந்த அசாஸ்வத துக்க ஆலயத்தை மிருத்தி ஆலயத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு வந்து ஆனந்தம் வேணும், அமைதி வேணும். அதுக்கு யார்கிட்ட வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்கிறது? இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு முழுமையா? இப்ப நீங்க வந்து என்கிட்ட வந்து 10 ரூபாய் கேக்குறீங்க, என்கிட்ட 5 ரூபாய் தான் இருக்கு, என்னால கொடுக்க முடியுமா? முடியாது மாதாஜி. முடியாது மாதாஜி. இல்லையா? அப்ப கஷ்டம். இதெல்லாம் யார்கிட்ட இருக்கோ அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது ஒருத்தர்கிட்ட போயிட்டு 100 ரூபாய் கொடுத்துட்டு எனக்கு மன அமைதிக்கான ஒரு மந்திரத்தை கொடுங்கன்னு அப்படின்னு கேட்டு வாங்குற ஆளுங்க. கரெக்டா? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. இதுவும் ஒரு பெரிய பிசினஸா நடந்துட்டு இருக்குது ஆமா இல்லையா? மாதாஜி. ஆமா மாதாஜி. சோ அதுல எல்லாம் வெளியே வந்துட்டு கிருஷ்ணர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா வந்து மந்திரத்தை கொடுத்து மகா மந்திரத்தை கொடுத்து போயிருக்கார் இல்லையா? அதை பண்ணணும். அதை பண்ண நமக்கு என்ன வரும்? ஆனந்தம், அமைதி, சந்தோஷம் எல்லாம் வரும். ஓகே, நமக்கும் வரும். நம்ம அனுபவிச்சதுனால நம்ம எல்லாருக்கும் என்ன பண்ணலாம், போய் கொடுக்கலாம் இல்லையா? நம்ம ஒரு தேன் பாட்டிலை வாங்கணும். தேன் பாட்டிலை வாங்கிட்டு பாட்டிலை மூடியை ஓபன் பண்ணாம அந்த பாட்டிலே நக்கிட்டே இருந்தா நமக்கு சுவை தெரியுமா? தெரியாது மாதாஜி. சுவைக்கணும்னா என்ன பண்ணணும்? பாட்டில் ஓபன் பண்ணணும் மாதாஜி. ஓபன் பண்ணணும். அந்த தேனை நம்ம கையில கையில ஊத்தணும். ஊத்திட்டு நக்கி சாப்பிடணும். கரெக்டா? ஆமா மாதாஜி. அப்பதான் நம்மளால அதனுடைய சுவை தெரியும். அதனால கிருஷ்ணருக்கு சேவை பண்ணா என்னதான் வருதுப்பான்னு அப்படின்னு ஒரு நாள் அப்படியே அட்லீஸ்ட் அப்படியாவது நம்ம மனசை வச்சு நம்ம பண்ணலாமா? பண்ணலாம் மாதாஜி. பண்ணலாம் மாதாஜி. முயற்சி பண்ணிட்டே ஹரி இருக்கும் போல். மாதாஜி. சூப்பர். 2 பேர் தான் பதில் வருது. மித்தவங்க எல்லாம் என்ன என்ன என்னப்பா மனோபான்மையில இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. इन्द्रियाणां विचरतां यन्मनोनु विधीयते तदस्य हरित प्रज्ञां वायुर्नावम् इवाम्बसि. இந்த இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, அது ஒன்ன கண்ட்ரோல் பண்ணலன்னு கூட வச்சுக்கோங்களேன், அது வந்து ஆபத்துல தான் முடியும். அதனால கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி வந்து ஒரு பெரும் காற்று வந்து படகை தள்ளிட்டு போயிடும் இல்லையா? நான் பாருங்க, இதெல்லாம் நான் டிவி பாக்குறத அதை பண்றது இல்ல, ஊர்க்கதை உலக கதை பேசுறது இல்ல, நான் வேற ஏதோ ஒரு தப்பான காரியம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு தப்பான காரியம் வந்து நம்மளை எங்கேயோ கீழே தள்ளி போயிடும், தள்ளி கூட்டிட்டு போயிடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நமக்கு எப்படி அந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்தார் பிரபுபாதா, நாம ஜபம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால இந்த இந்திரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு தெரிஞ்சுக்கணும். அது நம்ம யார்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய அம்பரீஷ் மகாராஜா எப்படி நவவித பக்தியும் பண்ணிட்டு எல்லா புலன்களையும் வந்து கிருஷ்ண சேவையில ஈடுபடுத்தினார் இல்லையா? அது மாதிரி பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்ப நமக்கு வந்து என்ன ஆகாது, விழமாட்டோம். பரமனுடன் தொடர்பு இல்லை என்றால் பலன் என்ன ஆகும்? அமைதியும் இருக்காது, ஆனந்தம் இருக்காது. கட்டுப்பாடற்ற புலன்கள் ஆழ்ந்த மயக்கத்தை கொடுக்கும் இல்லையா? நம்ம நல்லா சம்பாதிச்சுட்டு வரோம், டைம் பாஸ் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, வீக்கெண்ட்ல குடிப்பாங்க இல்லையா? லாங் டிரைவ் போவாங்க, குடிப்பாங்க, அதுதான் குதூகலம்னு நினைப்பாங்க. ஆனா அடுத்த நாள் வந்து என்ன ஆகும், குடிச்சதுனால தலைவலி, வாந்தின்னு சொல்லிட்டு ஹேங் ஓவர்ல இருப்பாங்க. கரெக்டா? போதையில வந்து வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் ஆயிட்டு அது ஒரு பிரச்சனையா இருக்கும். கரெக்டா? ரைட் மாதாஜி. 100% மாதாஜி. இப்படிலாம் இல்லையா? நடக்குது மாதாஜி. இதுல இருந்து நம்மளுக்கு வந்து இந்த இந்திரியங்களை எப்படி யூஸ் பண்ணணும், அப்படி யூஸ் பண்ணலைன்னா என்ன ஆகுன்றத வந்து கிருஷ்ணர் வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறார். ஓகேங்களா? சோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன? கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அனுகூலமான காற்று போல வீசுகிறது, உதவி செய்யும். அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இங்க நம்ம என்ன படிச்சோம், ஒரு புயல் வந்துச்சுன்னா கடும் காற்று வந்துச்சுன்னா படகை வந்து எப்படியோ தள்ளிட்டு போயிடும் இல்லையா? அதே ஒரு மென்மையான காற்று வீசுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம எந்த பக்கம் போகணுமோ அந்த பக்கத்தை ஈஸியா கூட்டிட்டு போவோம். அந்த படகோட்டிக்கும் நல்லா ஈஸியா இருக்கும். நம்ம ஒண்ணும் இல்லைங்க, இந்த சைக்கிள் எல்லாம் ஓட்டும்போது எதிர்காற்று வீசுச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்குமா, ஈஸியா இருக்குமா? கஷ்டமா தான் இருக்கு மாதாஜி. அதே அங்க வந்து ஓட்ட நம்ம முடியாது. எந்த டைரக்ஷன்ல போறோமோ அந்த டைரக்ஷன்ல காத்து வீசுச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஆனந்தமா அந்த இருக்கும் மாதாஜி. சில்னஸ் எஃபோர்ட்டே போட தேவையில்லை. அதா போயிரும் இல்லையா? வண்டி. சோகமா அந்த போயிடலாம் சில்னஸ் மாதாஜி. அந்த சில்னஸ் என்ஜாய் பண்ணிட்டு நம்ம வண்டி ஓட்டிட்டு போலாம் இல்லையா? ரொம்ப ஆமா. சுகமா இருக்கும் இல்லையா? அது மாதிரி உன்னுடைய கண்ணு, மூக்கு, காது எதுவா இருந்தாலும் நம்ம யாருக்கோசம் சேவை பண்ணணும்? கிருஷ்ணருக்கோசம் தான் கிருஷ்ணருக்காக. சேவை பண்ணணும்.
ஏன் அதுக்கோசம் நம்ம வாயை வச்சு நாம ஜெபம் பண்ணலாம். அவருடைய நாம ரூப குணலீலைகளை வந்து வேற ஒருத்தங்களுக்கு சொல்லலாம் இல்லையா? நம்ம கேட்ட பாயிண்ட்ஸ்ல ஏதாவது ஒரு 2 பாயிண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஷேர் பண்ணலாம். இந்த லிங்கை ஷேர் பண்ணலாம். அவருக்கு ஆர்த்தி பண்ணலாம். இல்லை அவருக்கோசம் நெய்வேத்தியம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டே இல்லையா? எல்லாரும் வீட்டில் இருப்பீங்க. இருப்பா நான் இன்னைக்கு போயிட்டு குளிச்சுட்டு கிருஷ்ணருக்கு ஒரு ஐட்டம் பண்ணி சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் இல்லையா? அதனால சரிங்க மாதாஜி. கிருஷ்ணரும் சந்தோஷப்படுவாரு. வீட்ல இருக்கவங்களும் ஆஹா சொல்லிட்டு சந்தோஷப்படுவாங்க இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. ம், ம். ஹரே அம்மாவும் கிருஷ்ணா. என்னுடைய அம்மாவும் அதான் சொல்லிட்டு இருப்பாங்க மாதாஜி. கற்கண்டாவது வெய்ய, துளசியாவது ம். வெய்ய டெய்லி அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம கிருஷ்ணருக்காக. மாத்திரம் அந்த கற்கண்டை எத்தனை நாள் சாப்பிட முடியும்? எத்தனை வேளை சாப்பிடுவோம் இல்லையா? புரியுது மாதாஜி. நமக்கு மாத்திரம் நாக்குக்கு ருசியா வேணும். அவருக்கு மாத்திரம் என்ன பண்ணுவோம்? இந்த உலர்ந்த திராட்சை, பாதாமு, கல்கண்டு, வாழைப்பழம் வச்சு விட்டுடுவோம் இல்லையா? ஏன்னா அவரு எதுவும் பேச மாட்டாரு. கரெக்டா? கரெக்ட் மாதாஜி. இல்லையா? ஸோ நம்ம சமைக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா, வெங்காயம், வெள்ளை பூண்டு இல்லாம ஏதோ ஒரு ஐட்டம் நம்ம வீட்ல இருக்கும். ஆமா கரெக்ட்டா? மாதாஜி. ஆமா அத மாதாஜி. வந்து அவருக்கு சமைக்கிறதுக்கு சமைச்சுட்டு, குளிச்சுட்டு, சமைச்சுட்டு, அதுல வந்து துளசி இலை வச்சா தான் அவருக்கு வந்து ஏத்துப்பார். ஓகேவா? இல்லைன்னா சரிங்க ஏத்துக்க மாதாஜி. மாட்டார். சரிங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அது அருகதை இல்ல அவர் கிட்ட போறதுக்கு. யாருக்கு அருகதை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துளசி தேவி. அவங்க வந்து தான் பார்த்தீங்கன்னா, தூய பக்தாள். அவங்க தான் வந்து அவங்க கிட்ட முடியும். ஓகேவா? அவங்க வந்து ஆமா மாதாஜி. ரெக்கமெண்டேஷன் லெட்டர் மாரி. பண்றீங்களா எல்லாரும்? பிரபாகரன் பிரபு, வசந்தி சிவ மாதாஜி, மாதாஜி முயற்சி பண்றோம் மாதாஜி. ஹரிபால் முயற்சி சூப்பர். தான் மாதாஜி ஏதோ பண்றோம் மாதாஜி. என்ன பிரபு? முயற்சி தான் மாதாஜி பண்றோம் மாதாஜி. நீ பண்றேன்னு சொல்ல முடியாது. முயற்சி பண்ணிட்டே இருக்க மாதாஜி. ஓகே. இல்ல இன்னைக்கு சண்டே இல்லையா? ட்ரை பண்ணுங்க. ஒரு ம். ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாரும் சரிங்க. உனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் ஒரு ஃபோட்டோ எடுத்து பண்ணுங்க. ஒண்ணும் இல்ல பெருசா ஏதோ ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கலாமே. ஏன் ஆரம்பிக்க கூடாது நம்ப? இன்னும் ஏன் நம்ம தள்ளி போடணும்? சரிங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. तस्मात् यस्य महाबाहो निगृहीतानि सर्वशः इन्द्रियाणि इन्द्रियार्थेभ्यः तस्य प्रज्ञा प्रतिष्ठिता हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாருன்னா, எனவே பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, எவனுடைய புலன்கள் புலனுகர்ச்சி பொருட்களிலிருந்து முற்றுமாக விலக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவன் ஆகின்றான். சோ நிலைத்த அறிவுடையவன் யாரு? இந்த புலன்களை வென்றவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. புலனை யாரால வெல்ல முடியும்? கிருஷ்ண சேவையில சித்தப்பிரஜன். யாரு? ஆ சித்தப்பிரஜன். சித்தப்பிரக்ஞன் கிருஷ்ண சேவையில யார் வந்து ஈடுபட்டிருக்கானோ அவனால முடியும் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து ஆன்மீக குருவோடைய கைடன்ஸ்ல நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இப்பெல்லாம் நம்ம எல்லாம் சாதகா பக்தர்கள். நம்ம எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இத்தனை நாள் ஏனோ தானோ எப்படி வாழ்றதுன்னு தெரியாம இருந்தோம். ஆனா இன்னைக்கு கடவுளுடைய கருணைனாலும் பக்தர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் நமக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த சாதக பக்தர்களாகிய நாம ஒவ்வொரு அடியிலும் வந்து கிருஷ்ணருக்கு எப்படி சேவை செய்ய முடியும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணணும் இல்லையா? அப்போ ஆமா பண்ண மாதாஜி. பண்ண நம்மளும் அந்த நிலைத்த நிலைக்கு போக முடியும். ஹரே கிருஷ்ணா. निशा सर्वभूतानां तस्यां जागति संयमी यस्यां जागृति भूतानि सा निशा पश्यतो मुनेः हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிர்களுக்கு எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரம் ஆகும். இப்போ நம்மளுக்கு எல்லாம் வந்து பக்தி பண்றது வந்து பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் இப்ப இருக்கிற சொசைட்டில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை மணிக்கு தூங்க போறாங்க சொல்லுங்க? இந்த ஐடி ஒரு ப்ரொஃபஷனல் மணி ஒரு எல்லாருமே மணி ஒரு மணி மாதாஜி. 1 மணி, 2 மணி, நைட்டு 3 மணிக்கு ஆ 3 மணிக்கு தூங்குறாங்க. ஆனா பக்தர்கள் எத்தனை மணிக்கு எழுறாங்க? 4 மணி ஷார்ப்பா எழுந்துருவாங்க ம். மாதாஜி. 3:30 இப்ப நம்ம 4 மணிக்கு. இஸ்கான்லாம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 4:30 மணிக்கு மங்களாரத்தின்னா அவங்க ரெடி ஆயி அங்க வரணும். வந்து அங்க ரெடி அப்ப பண்ணிக்கணும். 3:30க்கே இல்லையா? எழுந்துக்கணும் அ மாதாஜி. ஆ நம்ப எழுற நேரம் அவங்க தூங்குற நேரமா இருக்கு. இல்லையா? எல்லா ஆமா. உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ, அது ஆய்வு அறிவு கொண்ட முனிவனுக்கு இரவாகின்றது. என்ன இல்லையா? பண்றது மாதாஜி? வேலை வந்து அந்த மாதிரி இருக்க மாதாஜி. எப்படி அதை ஓவர் கம் பண்றது? சம்பாதிக்கணும். அதுக்காக உழைக்க வேண்டியிருக்கு. கரெக்ட் பிரபு. நீங்க என்ன பண்ணுங்க, இது ஒரு கடவுள்கிட்ட ஒரு அப்பீலா வைங்க. மனசு சரிங்க. உருகி ஒரு பிரார்த்தனை கடவுள் முன்னாடி வைங்க. என்னோட இது நான் இன்னைக்கு கத்துக்கிட்டேன். இந்த வேதங்கள்ல இத சொல்லியிருக்காங்க. எனக்கும் உங்களுக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துட்டு சேவை செய்யணும். உங்க நினைவுல இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை அவர் முன்னாடி வைங்க. கண்டிப்பா அவர் வந்து அதுக்கு வழி நடத்துவார். வழி காமிப்பார்.
ஆட்டோமேட்டிக்கா திங்ஸ் அவரால பண்ண முடியாதது ஒண்ணுமே இல்ல. சரிங்க இல்லையா? மாதாஜி. சரிங்க மாதாஜி. ஏன்னா அவர் யோசிச்சு பாருங்க, 7 வயசு ஒரு சின்ன பையனா இருக்கும்போது கோவர்தன மலைய ஒரே ஒரு சுண்டு விரல்ல, இடது சுண்டு விரல்ல தூக்குனாரு. நம்மளால ஒரு லஞ்ச் பேக்க ஒரு விரல்ல தூக்க முடியுதா? முடியாது மாதாஜி. ஒரு போன ஒரு விரலால நம்மளால பிடிக்க முடியுதா? முடியாது மாதாஜி. இல்லையா? அது மாதிரி எல்லா விஷயமான செயல்களை வந்து அவர் செய்யறவர் இல்லையா? அதனால நமக்கு வந்து என்ன தேவைன்றது அவருக்கு தெரியும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? அழுற குழந்தை தான் பால் குடிக்கும். கரெக்டா? ஆமா மாதாஜி. அதனால அவர்கிட்ட ஒரு சொன்னதான் தெரியும். அவர்கிட்ட இது மாதிரி இருக்குப்பான்னு சொல்லுங்க. சில பேர் வாதம் பண்ணுவாங்க, ஏய் எனக்குள்ளதான் இருக்காரு அவருக்கு தெரியாதன்னு நீ சொல்லணும் இல்லையா? அதுதான் அம்மாவுக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? அது மாதிரி. ஓகே ஓகே இதனோட உட்பார்வை என்ன? கட்டுப்பாடுடைய புலன்கள். ஓகேயா? அது வந்து நல்லா நம்மள பக்தியில முன்னேற்றம் பண்ணும் இல்ல, கர்ம பந்தத்துல இருந்து விடுதலை பண்ணும். ஆனா பற்றுடையவன் வந்து என்ன பண்ணிக்கிறான்? கர்ம பந்தத்துல தன்னை வந்து மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள வந்து அவன் வந்து கட்டுப்படுத்திக்கிறான், மறுபடியும் பிறப்பான். அதே கிருஷ்ணா உணர்வுல இருக்கிறவன் பந்தங்கள்ல இருந்து வெளியே வரான். ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அபூயமானம் சல பிரதிஷ்டம் சமுத்திரம் ஆப பிரவிசந்தி யத்வத் தத்வத் காமாயம் பிரவிசந்தி சர்வே தசாந்தி ஆப்னோதி ந காமகாமி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல 2வது வரி பாத்தீங்கன்னா சமுத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது இந்த கடல் இருக்கு இல்லையா? கடல்ல வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ நதிகள் வந்து கலக்குது. என்னைக்குமே கடல் வந்து அச்சச்சோ இத்தனை நதிகள் என்கிட்ட வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள வர்றதில்லை இல்லையா? அது தனக்குள்ளதான் அமைதியா இருக்குது இல்லையா? ஆஹ் அது ஆமா மாதிரி மாதாஜி. இந்த மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அவனுடைய எண்ண ஓட்டங்கள், ஆசைகள். ஆனா இந்த ஸ்தித பிரக்னன் வந்து டிஸ்டர்ப் ஆகவே மாட்டான். நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அது போல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். ஓகேவா? அத்தகைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள விரும்புபவன் அல்ல. மனசுல எத்தனையோ இருக்கும் என்ன ஓட்டங்கள். நம்ம இங்கதான் இருப்போம், எப்படா கிளாஸ் முடியும், எப்படா போய் சமைக்கணும், நம்ம போய் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணணும், அந்த பிளான் பேக்கப்ல ஓடிட்டே இருக்கும். கரெக்டா? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. பாருங்க சாதாரண எவ்வளவு அழகா சாதாரண மனிதர்கள் எல்லாரும் அப்படிதான் யோசிப்பாங்க மாதாஜி. வெளிப்படையா ஒத்துக்கிட்டீங்க. வெரி குட். ஆனா இதெல்லாம் இருக்கு, இந்த சேஞ்சஸ் நமக்குள்ள இருக்கு. பட் இது வந்து நல்லது இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து நான் வெளியே வரணும். எந்த ஒரு புலனுகர்ச்சி பொருட்களால நான் வந்து கவரப்படக்கூடாது, டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரிங்க மாதாஜி. அப்பதான் நம்ம அந்த ஸ்தித பிரக்ன ஸ்டேஜுக்கு, தூய பக்தன்ற நிலைக்கு நம்மளால போறதுக்கு ஆஹ் முடியும் இல்லைங்களா? அப்பதான் ஆமா நம்ம மாதாஜி. கிருஷ்ண கான்சியஸ்ல நம்ம சக்சஸ் ஆகும். சரிங்க மாதாஜி. The devotees of Krishna have no material desires and therefore they are perfect. They are in perfect peace. முழு அமைதியோடு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பௌதிக ஆசையே இருக்கிறது இல்லையா? ஆமா. ஓகேவா? அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்தி கூட வேணாம்னு நினைக்கிறவங்க, முக்தி கூட பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல பக்தனோட வீட்டுல அந்த வாசப்படியில நம்ம செருப்பு தான் வைப்போம் இல்லையா? அந்த முக்தியை வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குமா. ஆனா இந்த பக்தர்கள் வந்து அதை சட்டையே பண்ண மாட்டாங்களாம். ஓகேவா? சோ நம்ம எத்தனையோ ஜென்மமா ஆசைப்பட்டு நம்ம இங்க இருக்கிறதுக்கு காரணமே வந்து என்ன தெரியுமா? ஆசை. நான் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்கோம். அதனாலதான் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விருப்பத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்காரு. இயற்கை மூலமா கொடுத்திருக்காரு, நமக்கு ஒரு ஃபேவரபிள் சுச்சுவேஷன் கொடுத்திருக்காரு. சரி இதெல்லாம் கொடுத்துட்டு அட்லீஸ்ட் இதை அனுபவிச்சுட்டா என்கிட்ட நீ திரும்பி வான்னு சொல்லிட்டு அவரை அதுக்கோசமும் வெயிட் பண்றாரு. ஆமா ஓகேவா? நம்ம மாதாஜி. இப்ப எப்படி பசங்க கிட்ட ஒரு கத்தியோ ஒரு பிளேடோ குழந்தை எடுத்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு ஒரு பொம்மையை கொடுத்துட்டு அந்த கையில இருக்கக்கூடிய அந்த கத்தியை வாங்கிடுவோம் இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? அது மாதிரிதான் கடவுள் நம்மளையும் டீல் பண்ணிட்டு இருக்காரு, ஹேண்டில் பண்றாரு. ஓகேயா? ஹரே சரிங்க கிருஷ்ணா. सामान्य सर्वान् पुमां चरति निःस्पृहः निर्ममो निरहङ्कार प्रशान्तिम् अधिगच्छति. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு நிர்மமோ நிர்அகங்கார. இது எல்லாத்தையும் விட்டுடுன்னு சொல்றாரு. ஓகேவா? நான் தான் செய்யறேன், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்ற எண்ணமோ அகங்காரமோ இருக்கா விட்டுடு. அப்ப என்ன கிடைக்குது உனக்கு? சாந்தி மதி கச்சதி. உனக்கு மன அமைதி கிடைக்குது. பட் நமக்கெல்லாம் என்ன இருக்கு? நிறைய நான் தான் கரெக்ட், நான் தான் கிரேட்னு நினைக்கிறோம் இல்லையா? நம்ம கிட்ட அகங்காரம் இருக்கு, பற்றுதல் இருக்கு இல்லையா? அது இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களை துறந்தவனும் ஆசை இல்லாதவனும் உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளை துறந்திருப்பவன் அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மையான அமைதியை அடைய முடியும். ஓகேவா? சார் லாஸ்ட் இதுல என்ன பண்ணோம்? யாருக்கு ஒரு பௌதிக பட்டுதல் இல்லாம இருக்கானோ அவன் வந்து உண்மையான அமைதி அடைய முடியும், பெர்ஃபெக்ட் பீஸ் கிடைக்கும்னு சொன்னார். இங்க என்ன சொல்றாரு மறுபடியும்? உண்மையான அமைதியை வந்து அவனுக்கு கிடைக்கும், ரியல் பீஸ் கிடைக்கும். அதுக்கு என்னென்ன இருக்கக்கூடாது? நம்ம கிட்ட விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது, ஆசைகள் இருக்கக்கூடாது, நான் தான் உரிமையாளன்ற எண்ணம் இருக்கக்கூடாது இல்லையா? அகங்காரம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நிம்மதி கிடைக்கும் மாதாஜி. உண்மையான அமைதி கிடைக்கும் இல்லையா? அலைப்பாயாத தன்மை இல்லையா? மனசு நம்ம அலைய விடக்கூடாது இல்லையா? சோ விருப்பமற்ற நிலை இல்லையா? பேராசை பெருநஷ்டம் இல்லையா? அதுக்கோசம் சன்னியாசிய வாழலாம் சொல்லல இங்க கிருஷ்ணர் இல்லையா? பேராசை வேணாம், அதுதான் கன்வே பண்றார். ஓகே, இந்த பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறவன் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை திருப்தி படுத்துறான், தானும் திருப்தி அண்டு கிருஷ்ணரும் திருப்தி படுத்துறான். இங்க அர்ஜுனன் என்ன பண்றாரு? எதுக்கோசம் சண்டை போட மாட்டேன்னு சொல்றாரு? தன்னுடைய புலன், தன்னுடைய இன்பத்துக்கோசம் சண்டை போட மாட்டான்னு சொல்றாரு. ஏன்னா எதிரில் இருக்கிறதெல்லாம் என் தாத்தா, என் பாட்டன், என்னுடைய ஆசான், என்னுடைய என்னுடைய ஏஜ்ல இருக்கிற கசின்ஸ் பிரதர்ஸ், அவங்களுடைய பசங்க பேரன்கள் இருக்காங்க, என்னோட நலம் விரும்பிகள் இருக்காங்க, அதனால நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்றாரு. புரியுதா? புரியுது மாதாஜி. தன்னுடைய புலனை வந்து திருப்தி படுத்தணும்னு தான் நினைக்கிறாரு. ஆனா கிருஷ்ணருடைய புலனை திருப்தி படுத்துறதுக்கு நினைக்கவே இல்லை. இந்த சண்டை வந்து கிருஷ்ணர் தான் பிளான் பண்ணியிருக்காரு, நான் அவருக்கோசம் சேவை செய்யணும்னு நினைக்கல அவரு இல்லையா? எனக்கு இதெல்லாம் பண்ண மனசு கஷ்டமா இருக்கும், நான் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறார் இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? புலனுகர்ச்சிக்கான விருப்பங்களை துறந்திருத்தல், உரிமையாளன் என்னும் உணர்வுகளை துறந்திருத்தல், பொய் அகங்காரம் இல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈஷா வாஸ்யம் இதம் சர்வம் சொல்லிட்டு பிரபுபாத இந்த இடத்துல வந்து சொல்றார். அதாவது the living entity cannot be desireless or senseless, but he does have to change the quality of the desires. நம்ம உயிர் வாழினங்கள் இருக்கும், இந்த உலகத்துல இருக்கோம், எந்த ஆசையும் இல்லாமலாம் நம்மளால இருக்க முடியாது, எந்த ஒரு உணர்வுகள் இல்லாம இருக்க முடியாது. கரெக்டா? ஆமா மாதாஜி. எல்லாரும் பதில் சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. பட் நம்ம எதை மாத்தணும்னா அந்த ஆசை இருக்கு இல்லையா? எனக்கு வந்து இந்த இவங்கள பிடிக்கும் அப்படின்ற ஒரு சில பேருக்கு நம்ம வந்து ரொம்ப இந்த ஹீரோவை பிடிக்கும், இந்த ஹீரோயினை பிடிக்கும், அவங்களுக்கோசம் கட் அவுட் கட்டுறது, அபிஷேகம் பண்றதெல்லாம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அது மாதிரி பற்றுதல் யார் மேல வைக்கணும் இல்லையா? சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நாய் மேல பற்றுதல் வச்சிருப்பாங்க இல்லையா? குழந்தை மேல கூட பட்டுதல் வச்சிருக்க மாட்டாங்க, அந்த நாய் மேல பட்டுதல் வச்சிருப்பாங்க. அது மாதிரி நம்மளோட இங்க என்ன மாத்திக்கணும்னு சொல்றேன்னா, டு சேஞ்ச் த குவாலிட்டி ஆஃப் த டிசையர்ஸ், எதை மேல வைக்கணும்னு சொல்லிட்டு மாத்திக்கணும். இதனால நம்ம டைவர்ட் பண்ணி விடணும் மாதாஜி, நீங்க சொன்ன மாதிரி. கரெக்ட். ஏன்னா நம்ம புலன்கள் வந்து ரொம்ப ஆக்டிவ், ஆபத்தானது, அதனால அதை நம்ம ஜென்டிலா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இதனால நான் காஃபி குடிச்சிட்டு இருந்தேன், இனிமேல் ஏதோ ஒரு கஷாயத்தை குடிக்கிறேனே, அந்த கஷாயத்தை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுட்டு கூட நம்ம குடிக்கலாம். ஆமா இல்லையா? காஃபி வந்து அர்ப்பணிக்க முடியாது, ஏன்னா அது போதை பொருள் கீழே வருது இல்லையா? சோ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம புலன்களை நம்ம மாத்திக்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்போ வந்து எப்ப முடியும்? இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய ஆசைகள் வந்து எல்லையற்றது, கணக்கற்றது. ஒண்ணு மாத்தினா இன்னொன்னு வரும். நம்ம ஜாமுன் சாப்பிடுற கதையா இல்லையா? ஜாமுன் இன்னைக்கு கொடுத்தாங்க, ஆசை பேராசைக்கோசம் நம்ம 10 சாப்பிட்டோம், சாப்பிட்டோன்னே தகட்டிடுது இல்லையா? ஆமா அடுத்த மாதாஜி. நாள் கொடுத்தா நம்ம வந்து நிறுத்துற ஆளா? நம்ம அடுத்த நாள் கொடுத்தாலும் சாப்பிடுவோம், அதுக்கு அடுத்த நாள் கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு இருப்போம் இல்லையா? ஆமா மாதாஜி. நம்மளுடைய ஆசைகள் புலன்கள் அப்படியேப்பட்டது. ஆனா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம், இது எல்லாமே கிருஷ்ணருக்குரியது. சோ நான் வந்து உரிமையாளன்றத நமக்கு இருக்கக்கூடாது, நான் வந்து அவருடைய நித்திய சேவகன். நம்ம வீடெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு அந்த பத்திரம் நம்ம பேர்ல இருக்கு, அந்த பத்திரத்தை படிச்சு பாருங்க,
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் பேர்ல இருக்கு, கரெக்டா? ஆமா மாதாஜி. அதுக்கு முன்னாடி அது வேற யார் கையிலயோ இருந்திருக்கும். அப்போ ஆமா. ஒருத்தருடைய கை மாறி ஒருத்தருக்கு தான் வந்திருக்குது. அதுக்கு ஆமா. முன்னாடி யாரோடது? இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணது யாரு இறைவன் கிருஷ்ணர். இல்லையா? இந்த பூலோகத்தை பண்ணது வந்து சிருஷ்டி பண்ணது பகவான். அப்ப இந்த நிலம் யாரோடது? அவரோடது. அவரோட இவன் வந்து ஒரு 20க்கு 30 30க்கு 60 ஒரு இடத்த வாங்கி அந்த வீடு கட்டிக்கிட்டான். அவன் கட்டினதால அவன் உரிமையாளர்னு நினைச்சுக்கிட்டான். ஆனா இருந்தாலும் அவன் 2ஆம் தர உரிமையாளர். நம்ம எங்கேயும் வந்து எதுவாக இருந்தாலும் கொடுக்கப்பட்டவை என்ற நினைப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும் பக்தனுக்கு. பிரபு. ஓகே பிரபு. 2ஆம் தர உரிமையாளர்ன்றதை நம்ம நினைச்சுக்கணும் இல்லையா? நம்ம அகங்காரம் இருக்கக்கூடாது. நிர்மமோ அகங்கார எல்லாம் அதுதான் சொல்றாரு இந்த இடத்துல. அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்குது? சாந்திம் கச்சதி. நம்ம தேடிட்டு இருக்கிறது எல்லாம் மன அமைதி தான். அந்த உண்மையான அமைதியும் ரியல் பீஸ்க்கு பேசிக் ஃபார்முலா இதுதான். நமக்கு உண்மையான அமைதி வேணும்னா நம்ம கிட்ட அகங்காரம் அது இருக்கக்கூடாது. அகங்காரம் இருக்கக்கூடாது. ஓகே. மாதாஜி லாஸ்ட் ஸ்லோகா. ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுக்யதி ஸ்தித்வாஸ்யாம் அந்தகாலேபி பிரம்ம நிர்வாணம் ரிச்சதி. ஹரே கிருஷ்ணா. பிரபு மொழிபெயர்ப்பு படிங்க. இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பமடைவதில்லை. இந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாரு? இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகின்றான். யாரு? தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட. ஓகேவா? ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இது மூலியமா தான் நம்மளால வந்து கடவுளுடைய நிலையை வந்து புரிஞ்சுக்க முடியும், அடைய முடியும். ஓகேவா? ஆன்மீக பாதைக்கு போக முடியும், தெய்வீக வாழ்வு வாழ முடியும் இல்லையா? சோ இதனை அடைஞ்சிட்டான்னா அந்த மனுஷன் வந்து என்ன பண்ணுவான்? குழப்பம் அடைய மாட்டான் இல்லையா? சோ இதை எப்பயும் பண்ணலாம்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மரண தருவாயில் கூட பண்ணலாம். அந்த காலே அப்படி பிரம்ம நிர்வாணம் ரச்சதி. அந்த காலேன்னா என்ன? மரண படுக்கையில இல்லையா? சோ அப்பன்னா இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்? சரி இப்ப ஹாயா இருந்துட்டு இறக்கும் போது வந்து நான் கடவுளை நினைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா? மாதாஜி இப்பவே நம்ம பண்ணணும் மாதாஜி. இறக்கும் போது எப்படி இறப்போம்னு தெரியாது. கோமா ஸ்டேஜ்ல கூட போலாம், என்னன்னா ஆகலாம். ஹரே கிருஷ்ணா. சூப்பர். வேற யாராவது ஏதாவது சொல்றீங்களா? ஓகே. நம்ம குலசேவகர் ஆழ்வார் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னு சொன்னாரு. வயசான பிறகு கப்பம், வாதம், பித்தம் எல்லாம் வந்து என்ன அழைக்கும். எனக்கு தெரியாதுப்பா, உன்னை நான் நினைச்சுப்பேனா, உன்னோட ஸ்மரணம் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியாது. அதனால நான் இப்போதைக்கே சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னார். ஓகேவா? ஒரு அரசனா இருந்து ஒரு சிறந்த பக்தனா ஆன குலசேகர ஆழ்வார் தன்னுடைய ஸ்லோகத்தை சொல்றார். ஓகேங்களா? சோ அப்போ வந்து நம்மளும் என்ன பண்ணணும்? இப்ப இருந்தே ப்ரிப்பேர் ஆகணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆனவங்க இருக்காங்கன்னா இருக்காங்க. ஓகேவா? அதுக்கு ஒரு ஸ்டோரி இந்த பரப்பட்ல பிரபுபாதா நமக்கு கொடுத்துருக்காங்க. கட்வாங்க மகாராஜான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த பக்தர், எல்லா திறமைகளை கொண்ட அரசர். ஓகேங்களா? அவரு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களுக்கும் சண்டை நடக்கும். தேவர்கள் பலவீனமானவர்கள். அதனால இந்த அரசனை வந்து கூட்டிட்டு போறாங்க, எங்க கூடிய டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. சரி இவரும் போறாரு, நல்ல திறமையா சண்டை போடுறாரு. இது வந்து பல வருஷங்களா நடந்துட்டு இருக்குது. அரண்மனையில இருந்து போனவர் திரும்பி வரல. இங்க வந்து ஜெனரேஷன் ஆன பிறகு ஜெனரேஷன்லாம் மாறிட்டு இருக்குது. ஓகேவா? ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்க வந்து வின் ஆயிடுறாங்க. தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப குஷி. ஓகேவா? சோ எங்களுக்கு நாங்க வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், ஏதாவது வரம் கேளுங்கன்னு அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு வந்து மரணம் எப்போன்னு அப்படி இங்க சொல்லுங்கன்னு அப்படி. அச்சச்சோ, அந்த அளவுக்கெல்லாம் எங்களுக்கு இல்லைங்க, வேற ஏதாவது கேளுங்க, இது எங்களுக்கெல்லாம் தெரியாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா சாரி, முக்தி கிடைக்குமான்னு கேக்குறாங்க. ஓகேவா? அதை பத்தி எங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, நாங்க அந்த லெவலுக்குலாம் இல்லை, வேற ஏதாவது கேளுங்கன்னு சொல்றாரு. சரிப்பா, எனக்கு வந்து மரணம் எப்போ வரும்னு சொல்லுங்கன்னு
சொல்றாரு. ஓகே, இதை நாங்க வேணா ரெஃபர் பண்ணி சொல்றோம்னு சொல்லிட்டு அவங்க ரெஃபர் பண்ணி சொல்லுவாங்க. இன்னும் உங்களுக்கு வந்து 24 நிமிஷம் தாங்க இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கடகடகடன்னு அந்த சொர்க்க லோகத்துல இருந்து தன்னுடைய அரசாங்கத்துக்கு வராரு. டிராவலிங் டைம் 12 நிமிஷம் போயிடுது. வந்தாரு, குளிச்சாரு, தன்னுடைய ரூம்ல பத்மாசனத்துல உட்கார்ந்தாரு, கடவுளை வந்து தாமரை திருவடியை நினைக்கிறாரு, தவம் பண்றாரு, தாமரை திருவடியில போயிட்டு சேர்றாரு. ஓகேவா? அந்த காலேச்ச அபி பிரம்ம நிர்வாணம் ரச்சதி, அப்படி நினைச்சு அடைஞ்சவங்க கூட இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ நம்ம கூட இந்த பிரபுபாதா சொன்ன மாதிரி இந்த ஒரு ஜென்மத்தை வந்து நீ கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபடுத்திக்கோன்னு சொல்றாரு இல்லையா? கண்டிப்பா has certainly already entered into the kingdom of God. யார் ஒருத்தன் கிருஷ்ண உணர்வோட வாழ்ந்துட்டு இருக்கானோ அவனால கிருஷ்ண லோகத்துக்கு போக முடியும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம டேக் ஹோம் மெசேஜா இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ நம்ம பக்தி தொண்டு பண்ணணும். ஓகேவா? சகுணான் சமதி தாய்தான் பிரம்ம பூய கல்பத்தே. ஓகே, பிரம்மஸ்திதி அதாவது விடுதலை அடைகிறது. இந்த பௌதிக பந்தத்துல இருந்து விடுதலை வரதான் பிரம்ம ஸ்திதின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம 2வது அத்தியாயம் முடிச்சுக்கிட்டோம் இங்க. ஓகேங்களா? யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி குவிஸ் வைப்பீங்களா? தேவையா தேவையில்லையா மாதாஜி? கமலா மாதாஜிக்கு காண்டாக்ட் பண்ணலையா நீங்க பிரபு? மாதாஜி அதுக்கு சொல்றேன்னு சொன்னீங்க இல்லையா? குவிஸ் தேவையா தேவையில்லையா? பிரபு நேத்தே கூட கேட்டாருன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஏதோ டெக்னிக்கல் ஃபால்ட்டா இருக்கும் மாதாஜி. எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்களேன், நான் உங்களுக்கு கொடுத்துடுறேன். சரிங்க மாதாஜி. எஸ், அப்படியே குரூப்லயே ஷேர் பண்ணுங்க மாதாஜி. எல்லா டிவோட்டிஸும் பண்ணட்டும். L2 டிவோட்டிஸ் நீங்க அவருக்கு அமிச்சீங்கன்னா அவர் மாத்திரம் தான் பண்ண முடியும். ஓகே. எந்த ஸ்லோகம் சொல்றீங்க? எந்த இதுவா? இல்ல மாதாஜி, அவர் கேக்குறது level 2 குயிஸ் கேட்டுட்டு இருக்காரு. level 1க்கு லிங்க் அமிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? குயிஸ் வினாடி விடை. கொஞ்சம் வைப்ரேஷனா இருக்கு உங்களோட. கொஞ்சம் மெசேஜ் அனுப்ப மெசேஜ் அனுப்பிச்சிருங்க மாதாஜி. கிளியரா கேட்கல. வைப்ரேஷன் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கு மாதாஜி. மெசேஜ் போட்டுட்டேன்னா நான் கொடுத்துடுறேன். கொஞ்சம் வைப்ரேஷனா வருது, கிளியரா வரல உங்க பேச்சு வருது. பிரபு இப்ப சாட்ல போட்டுடுங்க பிரபு. சரி மாதாஜி. ஆமா, கரெக்ட். ஏன்னா மறுபடியும் நாளைக்கும் அதே ப்ராப்ளம் வரும். இப்ப அதுதானே பிரச்சனை இப்போ. சாட்ல போட்டுடுங்க. என்ன வைப்ரேஷனா வருது எனக்கு, சரியா காதுல விழல. சரி. கார்த்திக் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த சம்சார தாவா வந்து நீங்க சொல்லி கொடுங்க பிரபு. செகண்ட் பேராகிராஃப், ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் அவங்கள படிக்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் படிக்கிறீங்களா மாதாஜி? 2வது போயிடலாமா மாதாஜி? அவங்க யாராவது படிக்க சொல்லுங்க. நேத்து கத்து கொடுத்தீங்க இல்லையா? ஆமாங்க. யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? யாரோ ஒருத்தர் படிச்சா நல்லா இருக்கும். படிக்க சொல்லுங்க. நலலீடலோக தாராய காருண்ய கணகணத்வம் பிரபத்ய கல்யாண குணர்ணஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். சூப்பர் பிரபு, தேங்க்யூ பிரபு. 2வது பேராகிராஃப் சொல்லி கொடுங்க மாதாஜி. தமிழ் வந்து அனுப்பிச்சுருங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. நீங்க சொன்னீங்கல்ல இந்த குருஷ்டகம் தமிழ்ல வீடியோ டவுன்லோட் பண்ணி மாதாஜி அனுப்ப சொன்ன குரூப்ல ஷேர் பண்ணிருக்காங்க. அப்படிங்களா? சரிங்க பிரபு. மாதாஜி வீடியோ ஷேர் பண்ணிருக்காங்க மாதாஜி. அதான் அந்த வீடியோ தான் சொல்றேன். வீடியோ தமிழ்ல இருக்குது. தமிழ் மொழிபெயர்ப்பு இருக்கு. பிடிஎஃப் மாதிரி இல்லையே, அதனால யாருக்கு அனுப்பிச்சிருக்கீங்க நீங்க? பிரபாகரன் பிரபு, யாருக்கு அனுப்பிச்சீங்க நீங்க? கமலா மாதாஜிக்கு அனுப்பி குரூப்ல ஷேர் பண்ண சொல்லுங்க மாதாஜி. குரூப்ல அனுப்பிச்சிருக்கேன் மாதாஜி. ஓகே ஓகே, சரிங்க மாதாஜி. பாருங்க, குரூப்ல போட்டிருக்கேன். பிரபாகரன் அனுப்பிச்சு கொடுத்தது. தமிழ் உரையோட இருக்கு.
அனுப்பிச்சிட்டேனே ம். இல்லையா குரூப்ல கார்த்தி பிரபு இது சொல்லி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. கார்த்தி பிரபு இது சொல்லி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மகாபிரபு மகாபிரபு எல்லாரும் கீர்த்தன திருப்பி சொல்லுங்க ப்ளீஸ். மகாபிரபு கீர்த்தன மகாபிரபு கீர்த்தன நித்ய கீத நிருத்ய கீத கீத் நித்திய கீத வாதித்ர நித்ய கீத வாதித்ர மாத்யன் வாதி நிருத்ய கீத வாதித்ர மாத்யன் மனசோரசேனா மனசூரசேனா ரோமாஞ்ச கம்பா ரோமாஞ்ச கம்பா ருதரங்க பாஜோ ருத்ரங்க பாஜோ வந்தே குருஸ்ரீ வந்தே குருஸ்ரீ சரணார விந்தம். சரணாரவிந்தம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருப்பி படிங்க பிரபு ஒரு முறை. பிரபாகரன் பிரபு அவர் பிரபு இப்போ ஃபுல்லா ஒவ்வொரு லைனா சொல்லுங்க பிரபு. ஒரு முறை நீங்க பாடி காட்டுங்க, அவங்க பாடட்டும். மகாபிரபு கீர்த்தன நித்ய கீதா வாதித்ர மாத்யன் மனசோரசேனா ரோமாஞ்சகம்ப ஸ்ருரங்க பாஜு வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. திருப்பி படிச்சாரா பிரபு? வேற படிச்சாரு யாராவது மாதாஜி. படிக்கிறீங்க? மகாபிரபு கீர்த்தன நித்ய கீத வாதித்ர மத்யான் மனசூரசேனா ரோமாஞ்ச காம்பஸ் ருத்ரங்க பஜோ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். பிரபு அந்த டிரான்ஸ்லேஷன் மீனிங் படிங்க பிரபு. கார்த்தி பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் சங்கீர்த்தன இயக்கத்தில் புனித நாமத்தை ஜெபித்து நடனமாடி பாடி இசைக்கருவிகளை இசைத்து ஆன்மீக குருவானவர் எப்பொழுதும் ஆனந்தம் அடைகிறார். சில நேரங்கள் மயிர்கூச்செறிந்து உடல் நடுங்க கண்களில் நீர் மல்க தனது தூய பக்தியை வெளிப்படுத்துகிறார். அத்தகைய ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு எனது மரியாதை. மூணாவது படிக்கிறீங்களா பிரபு? சண்டே தானே, இன்னொன்னு படிச்சிடலாமா? டைம் இருக்கா? சோ இங்க என்ன சொல்றாங்க? மகாபிரபு யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. அவர் என்ன பண்ணாரு, இந்த புனித நாமத்தை பாடிட்டு ஆடிட்டு இருந்தார் இல்லையா? இது வந்து என்ன கொடுக்கும்? சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? இந்த தூய பக்தர்களும் இதை பாடி இதுல வந்து லயிப்பாங்க. அது பண்ணும்போது அவங்களுக்கு என்னது? ரோமார்ஷனா, அதாவது மயிர்கூச்சி எரியுதுன்னு சொல்றேன் இல்லையா? அப்போ வந்து மயிர்கூச்செரியும், வாய் வந்து உலரும், உடம்பு நடுநடுங்கும், கண்ணுல தாரையா தண்ணி வரும். இது வந்து பரவச நிலையுடைய அறிகுறிகள். அப்புறம் லாஸ்ட் லைன் வந்து இது வந்து எல்லா ஸ்டான்ஸ்லயும் வரும். வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம், அதாவது என்னுடைய ஆன்மீக குருவுக்கு வந்து நான் பணிவான நமஸ்காரத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு. மூணாவது ஸ்டான்ஸா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ விக்கிரகாராதன நித்ய நானா ருங்கார தன்மந்திர மார்ஜானாதவ் யுக்தஸ்ய பக்தாம்ச நியுஞ்சதோபி வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். படிங்க பிரபு, படிக்கலாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ விக்கிரகாராதன நித்ய நானா ஸ்ருங்கார தன்மந்திர மார்ஜானாதவ் யுக்தஸ்ய பக்தாம்ச நியுஞ்சதோபி வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஏதாவது படிக்கிறேன்னா படிங்க பிரபு. ஸ்ரீ விக்கிரகாராதன நித்யானநானா ஸ்ருங்கார தன்மந்திர மார்ஜனதோ யுக்தஸ்ய பக்தாம்ச ச நியுஞ்சதபி வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். பொருள் சொல்லுங்க, படிங்க பிரபு.
ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக குருவானவர் எப்பொழுதும் கோவிலில் ஸ்ரீ ராதாகிருஷ்ணரை வழிபட்டு தனது சிஷ்யர்களையும் இந்த வழிபாட்டில் ஈடுபடுத்துகிறார். அவர்கள் அழகிய ஆடை நகைகளால் தெய்வங்களை அலங்கரித்து கோவிலை சுத்தம் செய்து சேவை புரிகிறார்கள். அத்தகைய ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு எனது மரியாதை கலந்த நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ குரு என்ன பண்றாரோ அதுதான் சிஷ்யர்களும் பண்ண வைக்கிறார். அதுல வந்து அவங்களுக்கு ஆனந்தம் கிடைக்குது இல்லையா? விக்கிரக ஆராதனை, தெய்வீக வழிபாடு, விக்கிரக ஆராதனை வழிபாடு நம்ம பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதை ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? ஸோ டோட்டலி 3 கத்துட்டு இருக்கீங்க. நாளைக்கு பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. மீன்வைல் இது ரெண்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இங்க என் பண்ணிக்கலாம். ஆஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஆல் glories to assembled devotees. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரிவன். மாதாஜி இன்னைக்கு வராதவங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி, யார் வரலையோ உங்களுக்கு கொஞ்சம் மெசேஜ் போடுங்க மாதாஜி. ரெகுலர் டிவோட்டிஸ் கூட வரல.